ப்ரோக்ராம். ஸோ பட் நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு அதாவது கிளியர் பண்ணாதான் நீங்களால வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும். ஸோ அண்ட் ஐ ரெட் ஆல் திஸ், இது எல்லாமே படிச்சுட்டு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் படிச்சுட்டு ஐ அக்செப்ட்னு சொல்லிட்டு இந்த வெரிஃபிகேஷன் போட்டு ஜாயின் பண்ண வேண்டியது தான் நீங்கள் வந்து. ஸோ இப்போ வந்து லெவல் 2ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன இந்த செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா, இந்த அடல்ட் 2 செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு லாங்குவேஜ் வரும். இத்தனை லாங்குவேஜஸ் இருக்கு. ஸோ உங்களுக்கு தமிழ்ன்றது நீங்க இந்த செலக்ட் பண்ணீங்கன்னாக்கா ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 PM வந்து உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கு. அனதர் மேபி 1 or 2 months கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐ மே மூவ் இட் டு த ஈவினிங் டைம்ஸ்க்கு. 6 மணிக்கு மேலே கண்டிப்பாக மூவ் பண்ணணும்னு நினைச்சுட்டு இருக்கேன். ஸோ ப்ரொவைடட் தி 7 PM வந்து சம்படி யாராவது எடுக்கும் பொழுது நான் ஐ வில் பி மூவிங் இட். அது வரைக்கும் 1 or 2 months வி ஹாவ் டு சி. ஸோ அப்போ வந்து இந்த 4 PM செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து இது சப்மிட் பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இந்த என்ரோல் பண்ணீங்கன்னு அர்த்தம் லெவல் 2க்கு. ஸோ யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ நெக்ஸ்ட் பேட்ச் இப்போ நீங்கள் இது என்ரோல் பண்ணாதீங்க, இது நவம்பர் பேட்ச்ல ஆகிடும். நீங்கள் வில் பி ஹேவிங் எலிஜிபிலிட்டி ஆஃப்டர் கம்ப்ளீஷன் ஆஃப் த இந்த 18 நாட் ப்ரோக்ராம் முடிஞ்ச பிறகு. ஸோ 25th பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தே வில் ஓப்பன் திஸ் ஃபார்ம்ஸ் ஆக்சுவலி சப்மிஷனுக்கு. நீங்கள் அந்த 1 weekல இருந்து நீங்கள் வந்து சப்மிஷன்ஸ் வந்து பண்ணீங்கன்னாக்கா ஸோ நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கக்கா அது மாடியூல்ஸ் 4 மாடியூல்ஸ், அதாவது 4 புக்ஸ் படிப்போம் நம்ம. பகவத்கீதா, அப்புறம் ஈஷோ உபனிஷத், அப்புறம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஸோ இந்த 4 புஸ்தகங்களை தான் நம்ம படிப்போம் லெவல் 2ல, லெவல் 3, லெவல் 4 வரைக்குமே. ஸோ டீட்டெயில்டாக படிக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் லெவல் 2ல வந்து நான் எல்லாத்தையுமே வந்து அந்த புக்கில் என்ன இருக்கோ அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் லெவல் 3ல நீங்கள் ப்ரெசன்டேஷன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னாக்கா டீட்டெயில்டு ஸ்டடி வந்து லெவல் 4 பக்தி சாஸ்திரி வந்து நண்டி பிரபுஜி வந்து எடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த கோர்ஸ் வந்து சீரியஸ் ஸ்டடி இருக்கிறவங்களுக்கு இது. ஸோ இல்லை எனக்கு வந்து டீட்டெயில்டாக வந்து லெவல் 2 வரைக்கும் எனக்கு அது போகும்னு நினைக்கிறவங்க வந்து ஒன்லி அட்டெண்டியாக இருக்கிறதுக்கு கூட உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு, அதையும் கொடுத்துருக்காங்க. அதனால ஃபீல் ஃப்ரீ, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்டெண்ட் டு என்ரோல் ஃபார் தி செஷன். நீங்கள் வந்து ஸோ இந்த ரூல்ஸ் எல்லாம் ஆல்ரெடி நம்ம லெவல் வந்து என்ன ரூல்ஸோ அந்த ரூல்ஸ் தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ரெகுலர் அட்டெண்டன்ஸ் எல்லாம் உண்டு. அட்டெண்டி however if you are not able to submit assignment or quizzes you can still join the course as an attendee clear-ஆ கொடுத்துருக்காங்க. you can be only an attendee. ஆனா லெவல் 3க்கு உங்களால போக முடியாது. once you clear all the assignments exams எல்லாம் clear பண்ணாதான் லெவல் 3க்கு உங்களால போக முடியும். hope I think உங்களுக்கு இது ஈஸி தான். ஸோ நீங்கள் இந்த 25 days சாரி இந்த 25th வந்து முடிஞ்ச பிறகு இந்த என்ரோல்மெண்ட் பண்ணி நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் வந்து என்ரோல் பண்ணலாம். ஐ திங்க் வித் திஸ் இதை நான் வந்து க்ளோஸ் பண்றேன். ஸோ நம்ம இப்போ செஷனுக்குள்ள போகலாம். ஸோ தியான யோகம், அதாவது கர்ம யோகத்துல பார்த்தீங்கன்னாக்கா கர்ம ஞான யோகங்கள் எல்லாமே நம்ம படித்தோம். இதுல ஒன்று இப்போ வந்து மெடிடேஷன், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா யோக ஞானம், அதை பத்தி நம்ம படிக்க போறோம். அதாவது கர்ம சந்நியாசத்துல இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய செயல்கள், அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுல ஒன்று வந்து தியான யோகம். அந்த தியான யோகத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். ஸோ தியான மெடிடேஷன் இருக்கிறதுலே ரொம்ப டஃப் பார்ட் தான் இது ஆக்சுவலி. பிசிக்கலி நம்ம எல்லாத்தையுமே வந்து பிசிக்கலி மென்டலி எல்லாத்தையும் ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது என்பது ரொம்ப கடினமான ஒரு ப்ராசஸ். ஆனா இதுவும் விடுதலைக்கான ஒரு மார்க்கம் அப்படின்ட்டு பகவான் இந்த சாப்டர்ல வந்து சொல்றாரு. நாட் ஓன்லி டிவோஷனல் சர்வீஸ் பண்றது மட்டும் இல்லை, இந்த வகையிலையும் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா லிபரேஷன் பண்ணலாம். ஆனா என்னன்னா இது கடினமானது. அச்சீவ் பண்றது வந்து நம்மளால சாதாரண மக்களால வந்து இது வந்து மிகவும் கடினமான ஒன்று. ஸோ அதுக்கு முன்னாடி செஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி பிரேயர்ஸோட நம்ம செஷனுக்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ரெக்கார்டிங் இல்ல. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலித்தம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता रमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृप सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். கிருஷ்ணா பிரபு, நான் இது ரெக்கார்டிங் வச்சிருக்கேனா, எனேபிள் பண்ணிருக்கேனா?
ஆமா மாதாஜி ரெக்கார்டிங்ல ஓகே ஓகே தேங்க் யூ பிரபு. இருக்கு. தியான மியூட் பண்ணிடுங்க பிரபு எல்லாரையுமே. ஓகே, தியான யோகம். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செக்ஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்து நம்ம பார்த்தது கர்ம சந்நியாசமா கர்ம யோகமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ கர்ம யோகம் தான் சிறந்தது, கர்ம சந்நியாசத்தை விடன்ட்டு பகவான் வந்து சொன்னாரு. அதுல நிஷ்காம கர்ம யோகம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மள வந்து பந்தத்திலிருந்து விடுதலை கொடுக்கின்றது. ஏன்னா எல்லா காரியங்களுமே பகவானுடைய கிருஷ்ண உணர்வில் செய்வதால், அதாவது பக்தி உணர்வில் நாம் அனைத்து காரியங்களை செய்யும் பொழுது நாம அதனுடைய பலன்களுடைய விளைவுகளுக்கு பந்தப்படுவது கிடையாது அப்படிங்கிறத வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஸோ எப்படி நாம வந்து இந்த விடுதலை, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா லிபரேஷனுக்கெல்லாம் நம்ம எப்படி ஹவு வி கேன் ஃபோக்கஸ் அப்படிங்கிறத பத்தி நம்ம நேத்து படிச்சோம். நம்ம இன்னைக்கு வந்து 6வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னாக்கா அஷ்டாங்க யோகத்துல வந்து நம்ம வந்து அஷ்டாங்க யோகங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யமா, நியமா, அதுக்கப்புறம் வந்து ஆசனா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா பிராணயாமா, அதுக்கப்புறம் வந்து பிரத்யஹாரா, அதுக்கப்புறம் தாரணா, அதுக்கப்புறம் தியானா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி. இந்த 8 நிலைகளை பற்றி நாம வந்து இன்னைக்கு படிக்க போகின்றோம். அஷ்டாங்க யோகத்துல நம்ம வந்து முன்னேறது. அதுக்கப்புறம் வந்து மனதை ஏன் கட்டுப்படுத்தணும். ஸோ மனதை வந்து கட்டுப்படுத்தலைன்னா கண்டிப்பாக புலன்கள் தன்னிச்சையாக இந்த ஜடசக்திகள் இல்லையா அது எல்லாமே, ஸோ இந்த ஜட இயல்புகளுக்கு ஏற்றவாறு தன்னுடைய செயல்கள் எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிக்கும். அதனாலதான் வந்து நம்ம வந்து புலன்களை கட்டுப்படுத்தணும். ஒரு தியான பயிற்சியில் இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்களை வந்து கட்டுப்படுத்துவார்கள். தோல்வியுற்ற யோகியின் இலக்கு, அதாவது யோக நிலையில் முழுமை அடையாத ஒரு யோகியினுடைய நிலை என்ன, அவர்களுடைய பிறவி எப்படி இருக்கும். ஸோ அடுத்த ஜென்மத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் ஒரு நல்ல ஒரு அதாவது ஹையஸ்ட் ஃப்ரம் பிராமன் ஃபேமிலியில பிறக்கக்கூடிய வாய்ப்பு அவர்களுக்கு உண்டு. இல்லைனாக்கா அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஒரு நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறக்கக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு உண்டு. ஸோ அந்த ஜென்மத்துல இருந்து அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த யோக நிலையை முழுமை அடைந்து அவங்களுடைய பிராப்தம் புண்ணியங்கள் எல்லாம் நல்லபடியா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி சூழல்களும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம என்விரான்மெண்ட்டும் பாத்தீங்கன்னாக்கா பிறக்கும் பொழுது நம்ம ஒரு குணம் ஒரு எப்படி இருப்போமோ அதே மாதிரி வளரும் போதும் முழுமையாக அதே இதுல நம்ம போகிறது கிடையாது. நம்மளுடைய சுற்றுப்புற சூழல், நம்ம வளரக்கூடிய இடம் எல்லாமே நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இம்பாக்ட் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால நம்ம மேலும் முன்னேறி செல்வதற்கும் வாய்ப்பு உண்டு, கீழே தவறி விழுவதற்கும் நமக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படிப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்ச பிறகு அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கினாங்கனாக்கா அவங்க வந்து மோட்சக்கதியை அடையிறதுக்கான பகவானுடைய நாட்டுக்கு செல்வதற்கான வழி கிடைக்கின்றது. பக்தி யோகம் தான் மிக சிறந்த யோகம். அனைத்து யோகங்களிலே பார்த்தீங்கன்னாக்கா பக்தி யோகம் தான் வந்து ஹையஸ்ட் லெவல். நீங்க எந்த யோகம் செய்தாலுமே இறுதியில வந்து பக்தியில வந்து நீங்க முழுமை அடையாவிட்டால் அந்த அந்த நாம வந்து மறுபிறவி என்பது நமக்கு உண்டு. கண்டிப்பாக நம்ம திரும்பி வருவோம். ஆல் யோகாஸ் வில் கல்மினேட் இந்த பக்தி. ஸோ பக்தியில முழுமை அடையாவிட்டால் மீண்டும் நமக்கு பிறவி. பக்தியில முழுமை அடைந்தால் மட்டுமே அவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மோட்சம் என்பது உண்டு. இதை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த சாப்டர்ஸ்ல நம்ம வந்து படிக்க போகின்றோம். ஸோ கடினமான உடற்பயிற்சிகள் எல்லாமே பார்த்தீங்க. யோகா என்றால் என்ன? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யோகம் என்றால் நமக்கும், அதாவது இந்த ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை தான் யோகா அப்படின்ட்டு, த லிங்க், த கனெக்டிவிட்டி, இணைப்பு அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல. அந்த இணைப்பு தான் இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுத்துறது தான் வந்து யோகம் என்பது. ஸோ நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், கர்ம காண்டா படிச்சிருக்கோம், கர்ம யோகத்துல வந்து சகாம கர்ம யோகம் படிச்சிருக்கோம், நிஷ்காம கர்ம யோகம் படிச்சிருக்கோம், அதுக்கப்புறம் ஞான யோகத்தை பற்றி படிச்சிருக்கோம், இப்ப அஷ்டாங்க யோகம் படிக்கிறோம் நம்ம. அதுக்கப்புறம் பக்தி யோகத்தை பத்தி கொஞ்சமா நமக்கு தெரியும், செகண்ட் சாப்டர்ல சம்மரியில நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இங்க இருக்கிற இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னாக்கா 7 சக்கரங்கள் நம்ம எல்லாருக்குமே உண்டு இந்த இது. ஸோ இந்த எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த 7 சக்கரங்கள் ஒவ்வொரு உயிர்வாழிக்குமே உண்டு. இந்த ஸ்பைனல் கார்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த முதுகு தண்டுவடத்தினுடைய கீழ் டிப் இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதி வந்து பாத்தீங்கன்னாக்கா மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சக்கரத்துக்கும் அதிதேவதைகளும் உண்டு ஆக்சுவலி. ஸோ இந்த மூலாதாரத்துக்கு அதிபதியே வந்து பாத்தீங்கன்னாக்கா கணேசனை தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மூலாதாரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அது லோயர் அப்டமினல் பார்ட் பாத்தீங்கன்னாக்கா இந்த தொப்புள் கொடிக்கும் அதாவது இந்த மூலாதாரத்துக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா சுவாதிஷ்டா அப்படின்ட்டு பெயரு அந்த சக்கரத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து
இந்த நாபியில் இருக்கக்கூடிய அந்த சக்கரத்துக்கு வந்து மணிபுரா என்று பெயர். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஹிருதயத்தாண்டு இருக்கக்கூடியதுக்கு வந்து அநாத சக்கரம் என்று பெயர். அதுக்கப்புறம் வந்து இந்த கழுத்தாண்டு இருக்கிறது வந்து விசுத்த நாடி அப்படின்னு சொல்லுவாங்க, விசுத்த சக்கரம் இது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆக்ஞா சக்கரம். அதுக்கப்புறம் இந்த தலை உச்சியில இருக்கிறது வந்து சஹசிராரா சக்கரம் ஆக்சுவலி. ஸோ இத்தனை சக்கரங்கள் கொண்டதுதான் நம்மளுடைய நம்ம உடல்லே பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே எந்த அளவுக்கு ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான திங்ஸ் எல்லாம் நமக்கு ஆல்ரெடி பில்ட்-இன் தான். ஆனா அதை நம்ம வந்து எனேபிள் பண்ணிக்கணும். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா we have to invoke it. அதை வந்து நம்ம பயிற்சிகள் செஞ்சு நம்ம வந்து அதை வந்து ஆக்டிவேஷன் மோடுக்கு எடுத்துக்கிட்டு வரணும். ஆனா அது நம்ம அந்த இந்த பௌதிக செயல்கள்ல நம்ம அதிகமாக ஈடுபடும் பொழுது அதை பத்தியான ஃபோக்கஸ் எல்லாம் நமக்கு வர்றது கிடையாது. ஸோ இந்த ஜென்ரலாவே இந்த 2 புருவங்களுக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஆக்னா சக்கரம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக அது ஆக்டிவேஷன் வரதுக்கு சான்சஸ் நிறைய உண்டு. வேற எந்த சக்கரமும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா we need a guru to activate this. ஸோ குரு இல்லாம இந்த சக்கரங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்டிவேஷன் நமக்கு ஒரு குரு வேணும் இந்த சக்கரம் ஆக்டிவேஷனுக்கே. ஸோ எல்லா சக்கரங்களும் எல்லாருக்குமே ஆக்டிவேட் ஆகாது. ஏதோ 1-2 வந்து கண்டிப்பாக நம்ம தியான பயிற்சிகள்ல வந்து மேன்மேலும் முன்னேறி செல்லும் பொழுது அந்த சக்கரங்க ஆக்டிவேஷன் கண்டிப்பாக ஆகிறது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து இந்த சக்கரங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோ. திஸ் இஸ் ஒன்லி ஃபார் யுவர் இன்ஃபர்மேஷன். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் த பார்ட் வேரின் வில் பி இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 8 விதமான அங்க இணைப்பு தான் வந்து அஷ்டாங்க யோக. இது பிசிக்கல் எக்ஸசைசஸ். உடலை நல்முறையில் வைத்துக் கொள்வது, ஹெல்த்தியா ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த அஷ்ட அங்க யோகங்கள் நம்ம வந்து செய்கின்றோம். யமம் அப்படின்னாக்கா வெளிப்புற பண்புகள், அதாவது அவுட் சைட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய சூழல் அது நமக்கு எப்பவுமே வந்து சாதகமா இருந்தாதான் நம்மளால யோக பயிற்சியில முன்னேறி செல்ல முடியும். ஸோ அந்த வெளிப்புறம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சைலண்டா இருக்கக்கூடிய இடம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல், தூய்மையான இடம். ஸோ நம்ம உடலும் வெளிப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கிளீனா வச்சுக்கிறது. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த யோக பயிற்சிக்கு தேவையான மனப்பக்குவத்தை நம்ம எடுத்துட்டு வரணுமா இல்லையா? ஸோ அந்த இது வந்து வெளிப்புற பண்புகளை குறிக்கின்றது. 2வது வந்து உட்புற பண்புகள். நம்ம உள்ளத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா நம்மளோட எண்ண ஓட்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நியமம். யூ ஷுட் ஹேவ் இன்டர்னல் பியூரிட்டி ஆல்சோ. அதை வந்து சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுவும் வந்து நியமங்களை குறிக்கின்றது. அதாவது நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் மேல இருக்கணும். அந்த அந்த ஃபோக்கஸான அந்த தன்மையை எடுத்துட்டு போகிறது, ஸ்ட்ராங் ஃபெய்த். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபோக்கஸிங் பாயிண்ட்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதுல இருந்து டீவியேஷன் வரக்கூடாது. ஸோ வென் யூ ஆர் டூயிங் த மெடிடேஷன். நெக்ஸ்ட் ஆசனம். ஆசனம் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம மிக உயர்வாகவோ மிக தாழ்வாகவோ இல்லாம, ஸோ பழைய காலத்துல அதாவது பாத்தீங்கன்னா சத்தியுகத்துல எல்லாம் எப்படி இருந்தது, இப்ப வந்து நாம எல்லாம் ஒரு மேட் போட்டு உட்கார்ந்து தான் தியானம் பண்றோம், அவ்வளவுதான். திஸ் இஸ் த சிம்பிள். இந்த கலியுகத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஆனா சத்தியுகத்துல எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கணும், சத்திய திரேதாயுகத்துல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிராணயாமம், மூச்சு பயிற்சி, உட்சுவாசம் வெளியில் சுவாசம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இடகலை பிங்கலை இந்த இது நாடிகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பக்கம் நம்ம வந்து ஏதாவது சந்தியாவந்தனம் எல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் இழுத்துட்டு இன்னொரு பக்கம் விடுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த இது சந்திர நாடி சூரிய நாடின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூச்சு பயிற்சி பிராணாயாமம் பண்றது, தட் இஸ் கிளியரிங் த லங்ஸ். இதெல்லாமே இதெல்லாமே சுவாச பயிற்சி, லங்ஸ் கிளியர் பண்றது. நெக்ஸ்ட் பிரத்யகாரா, புலன்களை அடக்குதல். அதாவது ஞானேந்திரியங்கள் பாத்தீங்கன்னாக்கா 5 ஞானேந்திரியங்களை பற்றி நம்ம சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி. அது எல்லாத்தையுமே நம்ம அடக்கணும், மனதால அடக்கணும். எப்படி ஆமை வந்து கூட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய உடலை உறுப்புகளை எல்லாத்தையுமே இழுத்துக்குதோ அதே மாதிரிதான் நாமளும் வந்து நம்மளுடைய புலன்களின் செயல்களை நம்ம கட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து வைக்கணும். தாரணை. ஸோ இவ்வாறாக நம்ம வந்து புலன்களை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தின பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒருமித்த மனதோட ஃபோக்கஸிங் இந்த ஆக்னா சக்கரத்து மேல வந்து 2 புருவங்களுக்கு மத்தியில வந்து நம்மளுடைய அதை வந்து பாத்தீங்கன்னா பாதி, அதாவது கண்ணு ஃபுல்லா மூடக்கூடாது, ஆஃப் ஓப்பன் ஐஸ் தான் நம்ம தியான பயிற்சியில செய்யறது. பாதி கண்ணு மூடின மாதிரி இருக்கும். இந்த 2 கண்களுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நாசி நுனியை வந்து ஃபோக்கஸ் பண்ணும். ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல வந்து நமக்கு அந்த ஃபோக்கஸை எடுத்துக்கிட்டு போகணும். ஸோ இது வந்து தாரணை, கவனித்தல். அதுக்கப்புறம் அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலும் வந்து முன்னேறி செல்லுதல், அதுதான் தியானம். கண்டினியூஸா அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டை வந்து
எவ்வளவு நேரம் நம்ம தியான பயிற்சி செய்யறோமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு போகிறது. ஸோ அதுல வந்து நம்ம ஹையஸ்டா லெவல் போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் கனெக்ஷன் வரும் பொழுது இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா செப்பரேட் ஆயிடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா நம்ம அந்த ரெண்டு நிலைகளோட பாத்தீங்கன்னாக்கா அந்த இணைப்பு வந்து நம்மளால ஏற்படுத்தி கொள்ள முடியும். அது பிரம்ம நிலை. ஒரு ஆத்மா வந்து ஹையஸ்டா வந்து பிரம்ம நிலையை தான் அடைய முடியும். ஸோ அந்த ஒரு அதாவது இன்டகிரேஷன், அதாவது பாத்தீங்கன்னா இணைப்பு, அதுதான் சமாதி நிலை, பிரம்ம நிலை. இப்படிதான் வந்து நம்ம பார்த்து யோக பயிற்சிகள் நம்ம செய்யணும். ஸோ நெக்ஸ்ட் ஆக்சுவலி இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த முன்னாடி இருந்த சாப்டர்னுடைய கண்டினியூவேஷன். விஜயகுமார் மாதாஜி, நீங்க 5.27 and 28 கொஞ்சம் வாசிக்கிறீங்களா ஃபர்ஸ்ட்? அதுக்கப்புறம் வேணா அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஸ்பர்ஷான் கிருத்வா பஹிர் பாஹ்யாம்ஷ சக்ஷுஷு சைவாந்தரே ப்ருவோ பிராணாபானௌ சமௌ கிருத்வா நாஷாப்யந்திர ஷாரிணௌ யதேந்திரிய மனோ புத்திஹிர் முனிர் மோக்ஷ பராயணஹ விதேக்ஷா பயக்ரோதோ யா சதா முக்த ஏவச்சஹ. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா போன சாப்டர்னுடைய கண்டினியூவேஷன் வந்து இந்த சாப்டருக்கு சொல்றது. ஸோ எல்லா புறப்புலன் விஷயங்களையும், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸ்டர்னல் ஆர்கன்ஸ் இருக்கக்கூடிய அது ரிலேட்டடான செயல்கள் அனைத்தையுமே வந்து வெளியவே நிறுத்தணும். கீப் இட் அசைட், வெளியில நிப்பாட்டிட்டு அது உள்ளுக்குள்ள நம்ம எடுத்துக்கூடாது. தாட் ப்ராசஸ் கூட புருவ மத்தியில் 2 கண்களையும் பார்வையும் நிறுத்தி, அதாவது நாசி நுனியை வந்து பாக்குற மாதிரி இருக்கணும். நாசிக்குள் இந்த அதாவது நாசிக்குள்ள வந்து உட்சுவாசம் வெளி சுவாசம் இதை நிறுத்தி மனம், அதுக்கப்புறம் இந்த ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ் அறிவு, இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஒரு ஆன்மீகவாதி பாத்தீங்கன்னாக்கா எப்படி அவருடைய தியானத்தை வந்து முழுமை அடைய செய்கின்றார் என்றால், ஆசை, கோபம் மற்றும் பயம், இது மூன்றுமே ரஜோகுணத்தினுடைய இயல்புகள், இவற்றிலிருந்து விடுபடுகின்றான். இந்த பயிற்சியை அவன் வந்து செய்யும் பொழுது இவ்வாறாக ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா யோக பயிற்சிக்கு வந்து செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து டிசையர்ஸ், அதாவது ஆசைகள், இந்த பௌதிக உலக ஆசைகளில் இருந்தும் அது கிடைக்காமல் போகுமா என்ற அந்த பயமும், கிடைக்காமல் போய்விட்ட பிறகு வரக்கூடிய கோபம், இவற்றிலிருந்து எல்லாத்தையுமே அவன் வந்து விடுபடுகின்றான். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. இந்த உலக வாழ்க்கையில இருக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா கூட அவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்வதற்கு முன்னாலேயே அவங்க வந்து இந்த நிலையை அவர்கள் அடைகின்றார்கள். இதை நம்ம கண்டிப்பா ஒரு ஞானி, ஒரு யோகியை பார்த்தீங்கன்னாக்கா அது அவங்களுடைய நடத்தை சுபாவம் வச்சு நம்மளால ஈஸியா புரிஞ்சு கொள்ள முடியும். நம்ம எத்தனையோ யோகிகள் எல்லாம் பார்த்திருக்கோம் இல்லைங்களா, கேள்வியும் பட்டிருக்கோம், படிச்சும் இருக்கும். ஸோ அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாதுவா இருப்பாங்க, எதையும் பேச மாட்டாங்க. ஸோ அதாவது அவங்க சிலது எல்லாமே தியாகங்களாக அவர்கள் பேச்சு தன்மையை கூட பார்த்தீங்கன்னா, கேட்கும் தன்மை, பேசும் தன்மை, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாக்ரிஃபைஸா வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து 100 வார்த்தை படபடன்னு பேசினா கூட அவங்க ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க ரிப்ளை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மென்டல் ஸ்டெபிலிட்டி, அவங்க அந்த ஸ்திர புத்தி தன்மைக்கு அவர்கள் சென்றிருப்பார்கள். ஸோ அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா மோட்சகதியை அடைந்தவர்களாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். எஸ், 6.6 வாசிங்க மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பந்துர் ஆத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனா ஜிதகா அநாத்மனஸ்து சத்ருத்தே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். எஸ் கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய எதிரியும் நண்பனும் நம்மள மனம்தான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சா, அதாவது நல்வழியில எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த மேல் நோக்கி நமக்கு எப்பவுமே 2 விதமான எண்ணங்கள் இருக்கும் இல்லையா. ஒன்று நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து பகவான் இது நன்மையான இது அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியதை வந்து நல்வழியை பத்தி நமக்கு ஒரு அதாவது உணர்வும் நமக்கு ஏற்படும். அதே மாதிரி குறுக்கு வழியில போய் ஃபாஸ்டா முடிக்கணும்ன்ற அந்த எண்ணமும் நமக்கு உண்டு இல்லையா. ஸோ அதாவது தட் இஸ் பிகாஸ் ஆஃப் த டிசையர்.
ஆசைகளால் நம்ம உந்தப்பட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு மார்க்கத்தையும் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு 2 நிலைகளை நம்ம உணர்கின்றோம். ஆனா இந்த கீழ் இயல்பை நாம வந்து மேல் இயல்பால் ஆள வேண்டும். அதாவது நல்ல தர்மமான வழியை நம்ம ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது அதர்மமா இருக்கக்கூடிய அந்த வழியை நம்ம என்னைக்குமே அக்செப்ட் பண்ணிக்க கூடாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமும் மனம்தான். இந்த மனதை வென்றவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா மனமே வந்து சிறந்த நண்பன். ஏன்னா நன்மையான வழியை அவன் வந்து தேர்ந்தெடுக்க உதவுகின்றான். ஆனால் மனதை வெல்ல முடியாமல் போனவர்களுக்கு மனம் போன போக்கில் அவர்கள் செல்லும் பொழுது அக்கார்டிங்லி அவங்களுடைய புலன்களும் அதற்கேற்றவாறு அவர்களுடைய புத்தியும் அதற்கேற்றவாறே செயல்படும். சோ அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியும் ஆகிவிடுகின்றது. இதுதான் மனம்தான் ஒருத்தருக்கு வந்து சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா நண்பனும் எதிரியும் கூட. அவனை விட உற்ற நண்பன் வேற யாருமே கிடையாது. அவனை விட வர்ஸ்டான எனிமியும் யாருமே கிடையாது. சோ ஒருத்தரை ஆக்குவதும் தீயவராக்குவதும் மனதனுடைய ஓட்டம் தான். சோ அந்த மனதை கட்டுப்படுத்த முடிஞ்சா அவர் என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டேபிளா நிதானமா பேசக்கூடிய மனப்பக்குவத்தோடு இருப்பாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் அவங்க வந்து பர்ஸ்ட் ஆயிடுவாங்க இம்மீடியட்லி. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கோபம் வரும்பொழுது அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களாலே புரிந்து கொள்ள முடியாது. எஸ் யமா அதை பத்தி படிமா. யோகி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரகசி சிதிதாக ஏகாகி யத சித்தாத்மா நிராசுர் அபரிக்ரகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யோகியானவன் பாத்தீங்கன்னாக்கா தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். ஸோ எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா லிங்க் அந்த யோகத்தை வந்து கண்டினியூவேஷனா வச்சுக்கணும். ஸோ தன் உடலும் சரி மனமும் சரி ஆத்மாவினையும், இந்த மனமும் ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா சூக்ஷ்மத்துல வந்து நிக்கிறது. அதே உடல் பாத்தீங்கன்னாக்கா ஸ்தூல உடல் ஆகின்றது. இந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் பாத்தீங்கன்னாக்கா ஒரே இதுல எடுத்துட்டு போகக்கூடிய அந்த பரமனின் தொடர்புல நாம் என்னைக்குமே வச்சுக்கணும். சோ உடலால நம்ம எப்படி பரமனை தொடர்பு கொள்ள முடியும் என்றால் பை டூயிங் த டிவோஷனல் சர்வீஸ். பகவானுடைய கைங்கரியங்கள்ல இந்த பிசிக்கலி நம்ம பண்றோம் இல்லையா, தட் இஸ் ஹவு வி ஹேவ் டு என்கேஜ். அது வந்து மனதும் அதுக்கப்புறம் இந்த ஆத்மாவை வந்து தூய்மைப்படுத்துகின்றது. இந்த மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சர்வீஸ்ல லயிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம பாத்தீங்கன்னாக்கா பகவானோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து பாத்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட ஒரு யோகி பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோக நிலைக்கு வரணும்னா ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் யமா வந்து வெளிப்புற சூழலை பற்றி நம்ம அது நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். ஸோ இங்கெங்கும் அலைப்பாயறது, ஸோ இந்த மெட்டீரியல் வேர்ல்டு ரிலேட்டடான இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்களை மனதை வந்து ஈஸியா அதுல வந்து விட்டுறது, அது எல்லாத்திலேருந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா ரட்சணை செய்து கொள்ள வேண்டும். அவன் உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். ஓனர்ஷிப், ஓனிங் மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஓனர்ஷிப்ல இருந்து டிட்டாச்மெண்ட் பண்ணிக்கணும், விட்டுறணும். அதுக்கப்புறம் ஆசைகள், இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு செயல் மீதும் நம்ம பற்றுதலை வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த 2 இதுமே வந்து அவன் விட்டுட வேணும். அப்பதான் வந்து அவனால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும். இல்லைனாக்கா இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் மனசுல ஓடிண்டு இருக்குமே ஒழிய அவனால வந்து பக்தியில வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. எஸ் 11 and 12 ரெண்டு வாசிங்க மாதாஜி. சௌதேஷே பிரதிஷ்டாப்ய சிரம் ஆசனம் ஆத்மனக நாத்யுச்சரிதம் நாதி நீசம் சைவாஜிர குஷோத்தரம் தத்ரைகாக்ரம் மனக்ருத்வா யத சித்தேந்திரிய கிரியகா உபவிஷ்யாசனே புஞ்சியாத் யோகம் ஆத்ம விசுத்தயே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ ஆசனம், சோ இப்ப வந்து இடம், நமக்கு இருக்கக்கூடிய இடம் வந்து நிர்ணயம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் உட்காரக்கூடிய அந்த போஸ்டர் ஆக்சுவலி, ஸோ எப்படி உட்காரணும், எதன் மேல உட்காரணும், எவ்வாறு உட்காரணும், ஒரு யோகியானவன் தியான பயிற்சியில உட்காரக்கூடிய நிலைகளை பற்றி இந்த 2 ஸ்லோகம் வந்து சொல்கின்றது. யோகத்தை பயில பாத்தீங்கன்னாக்கா தனிமையான இடத்துக்கு சென்று நிலத்தில் தர்பையை, அதாவது குஷாகிராசன் சொல்லுவாங்க, தர்பையை பரப்பி
அதன் மேல் மான்தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அந்த தர்பையை வந்து பார்த்தீங்கன்னா மான்தோல், அதன் மேல வந்து ஒரு நல்ல சாஃப்டான துணி போட்டு மறைக்கணும். இந்த ஆசனம் மிக உயரமாகவோ மிக தாழ்வாகவோ இல்லாமல், ரொம்ப ஹைட்லயும் உட்காரக்கூடாது, ரொம்ப தாழ்வாகவும் உட்காரக்கூடாது. புனிதமான இடத்தில், பியோர் பிளேஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிளீனா இருக்கக்கூடிய ஒரு இடம். அதுக்கப்புறம் அமைதியாக அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து, அதாவது அந்த யோகியானவன் அப்படிப்பட்ட ஒரு அமைப்பை ஏற்படுத்திய பிறகு மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி, அதாவது ஆக்ஷன்ஸ், மனதளவுல கூட நம்ம பாத்தீங்கன்னாக்கா சைலண்டா ஆக்ஷன்ஸ் பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா. இங்க இருந்து நம்ம வந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா கூட நம்ம மனசுல போயிட்டு வந்துருவோம். அது அங்க என்ன இருக்கு இங்க என்ன இருக்குன்ற யோசனையில நம்ம கண்டிப்பாக சென்று வந்து விடுகின்றோம். ஆனா போக்கஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பக்தி மேல இருக்கணும். அதுதான் மெயின். மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். ஸோ பேசிக்கலி நாம வந்து பியூரிஃபிகேஷன், இன்டர்னல் பியூரிஃபிகேஷனுக்காக தான். ஸோ இந்த ஆத்ம சுத்திக்காக தான் நம்ம இந்த தியான பயிற்சிகள் நம்ம செய்யறோம். ஆத்ம சுத்தி அடைந்தாலே நம்மளுடைய சுபாவம் கூட பாத்தீங்கன்னாக்கா மாறிண்டே இருக்கும். ஸோ அதாவது அதற்கேற்ற மாதிரி நம்ம வந்து மென்மையான அந்த சாஃப்ட் நேச்சருக்கு நம்ம வந்துரும். ஸோ எப்பவுமே இந்த இன்டர்னல்ல பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள நிறைய வேஸ்ட் திங்ஸ் எல்லாம் நம்ம வச்சுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், அதனுடைய சுபாவம் தான் நம்ம வந்து வெளிப்படுத்தும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட் திங்ஸ் எல்லாம் என்ன, காமம், குரோதம், அதுக்கப்புறம் வந்து கோவம், பேராசை, இது எல்லாமே வந்து வேஸ்ட். வயிற்று எரியறது, இது எல்லாமே வந்து ஜங்க் திங்ஸ். கம்பேரிஷன், அவன் முன்னேறி போயிட்டான், நான் எப்படி இருக்கேன், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனால வந்து உடல் உபாதைகள் தான் ஒருமே ஒழிய நல்லது எதுவும் நடக்கவே நடக்காது. அது எல்லாமே குப்பைகள் தான் நம்ம ஹிருதயத்துல. அந்த குப்பை எல்லாத்தையுமே நம்ம வந்து கிளியர் பண்ணணும்னா பக்தியில தான் நம்ம வந்து முன்னேறி செல்லணும். சோ இப்படி மனதை தூய்மைப்படுத்துவதற்காக யோக பயிற்சியை வந்து பயில வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ் 15th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. யுஞ்சன்ன ஏவத் சதாத்மானம் யோகி நியத மானசகா சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாம் அதிகச்சதி. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்கள், அதாவது கர்மங்கள், செயல்கள் என்றால் ஆக்ஷன்ஸ், இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி, அதாவது கண்டினியூஸா அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்ட்ரோல் பண்ணிட்டு தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிளியரா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பர்டிகுலர் ப்ராசஸ் ஃபாலோ பண்றோம்னாக்கா மனதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கிளீனா வச்சுக்கணும் இல்லைங்களா. ஸோ பக்தியில பண்ணும் பொழுது நம்ம வந்து எந்த தியான பயிற்சிக்கும் வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்னல் பியூரிஃபிகேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து, அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் உலகத்தை பற்றிய அந்த அட்டாச்மெண்ட்டை வந்து தூரமா விலகி வச்சு இறைவனின் திருநாட்டை வந்து அடைகின்றான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்டவன் பாத்தீங்கன்னாக்கா ஃபியூச்சர்ல வந்து ஹி வில் லீவ் பிரத்யகாரா. பிரத்யகாரா என்பது இந்த பௌதிக செயல்களுடைய அதனோடு தொடர்பை நாம வந்து துண்டித்து கொள்ளுதல். எப்படி ஒரு ஆமை வந்து தன் கூற்றுக்குள்ள எல்லாத்தையுமே வந்து இழுத்து வச்சுக்கதோ அதே மாதிரி நாமளும் இந்த பௌதிக செயல்களோட பந்தங்கள் இருந்து நாம விடுபடுதல். அதுக்கு நம்ம வந்து பக்தியில போனா மட்டும்தான் முடியும். 16th ஸ்லோகம் வாசிங்க மாதா. நாதான். ஹரே கிருஷ்ணா. நாத் யஸ் தன்யா நாத் யஸ் நதஸ் யோகோ அஸ்தி நசைகாந்தம் அனஷ்னதகா நசாதி ஸ்வப்ன சீலஸ்ய ஜாக்ரதோ நைவ அர்ஜுனா. எஸ், எவன் ஒருவன், சோ யாரு யோகி ஆக முடியாது அப்படிங்கறத வந்து நம்ம வந்து சொல்ல போறோம். எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாகவோ உண்கின்றானோ, அதாவது நம்ம சாப்பிடும் பொழுது அதாவது நிறைய சாப்பிடக்கூடாது, அதுக்கப்புறம் இவ்வளோண்டே கொஞ்சமாவும் சாப்பிடக்கூடாது, மிதமாக இருக்கணும், எல்லாத்துலயுமே மிதமாக இருத்தல். மிக அதிகமாக அல்லது மிக குறைவாகவோ உறங்குகின்றானோ, தூக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு 6 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த 6 மணி நேரம் நம்ம அந்த பாடிக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ இல்லைன்னா நிறைய தூங்குறது, 15 மணி நேரம் 12 மணி நேரம் தூங்குறது, இல்லைனாக்கா 2 மணி நேரம் 1 மணி நேரம் தான் தூக்கமே. ஸோ இப்படி தூக்கமும் உணவும் பாத்தீங்கன்னாக்கா அந்த காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிதமாக இருக்கணும். எவ்வளவு நேரம் தூங்கணுமோ அவ்வளவு நேரம் தூங்கணும், எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவுதான் சாப்பிடணும். ஸோ அதை விட அதுல டீவியேஷன் வரும்பொழுது அப்படிப்பட்டவன் வந்து யோகி ஆகுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம வந்து ஃபுட்டு, அதாவது உணவும் இந்த உறக்கமும் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் த பேலன்சிங் சைக்கிள் ஆஃப் த இது.
ஸோ அதுல நமக்கு வந்து டிஃபரன்சஸ் வந்ததுன்னா இட் வில் ஹாவ் இம்பேக்ட். எதனால நமக்கு டிஃபரன்சஸ் வரும்னா நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ்னால தான். ஸோ ஒருத்தர் வந்து ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கக்கூடிய மனதோடு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு உறக்கமும் வராது, உணவும் இறங்காது இல்லைங்களா? ஸோ அதே தான் நம்ம சாந்த தன்மையோட ஒரு ஸ்திரமான புத்தியுடையவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே பேலன்ஸ்டா இருப்பாங்க. பேசிக்கலி நம்மளுடைய மெட்டீரியல் ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து டிட்டாச் பண்ணனால நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கலி இதுல வந்து நம்ம வந்து வில் கெட் சஸ்டைன்ட். அது ரொம்ப முக்கியம். எஸ் நியமா எஸ் யுக்தாஹார. ஹரே கிருஷ்ணா. யுக்தகார விகாரஸ்ய யுக்தசேஷ்டஸ்ய கர்மசு யுக்தஸ்வப்னாவபோதஸ்ய யோகோ பவதி துக்ககா. எஸ் ஹரே கிருஷ்ணா. ஸோ உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை, அதாவது சாப்பிட்றது, தூங்கிறது, வேலை செய்யறது, அதுக்கப்புறம் வந்து என்ஜாய் பண்றதும் ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போறவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வாறாக இந்த யோக பயிற்சியின் மூலியமாக நம்மளால வந்து இந்த வரக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே நம்மளால ஒரு சால்வ் பண்ண முடியும். எப்படின்னாக்கா இது எல்லாத்தையும் நம்ம மிதமா எடுத்துட்டு போகும்பொழுதுதான். இதுல ஏதாவது பேலன்ஸ் வரலன்னா தான் நமக்கு எல்லாமே இம்பாக்ட். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நியமா என்பது நம்ம உள்ளுக்குள்ள நம்ம ஆத்மா. ஸோ இது எல்லாமே பேலன்ஸ்ட் இல்லைன்னா நம்மளோட எண்ண ஓட்டங்கள்ல வந்து இம்பாக்ட். ஸோ இன்டர்னல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய குப்பைகளை தான் நம்ம சேர்த்து வச்சுட்டு இருப்போம். ஸோ அந்த குப்பையினால பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து யோக பயிற்சியை வந்து ஸ்திரமான மனசோட செய்யறதுக்கான வாய்ப்பை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் தாரணா. ஹரே கிருஷ்ணா. யதா விநியதம் சிததம் ஆத்மன்யே வாவதிஷ்டதே நிஸ்ப்ருக சர்வ காமேப்யோ யுக்த யுச்யதே ததா. ஹரே கிருஷ்ணா. ஒரு யோகியானவன் பாத்தீங்கன்னாக்கா யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, ஸோ முன்னாடி பார்த்த அந்த 2 ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன் தான் இது. தனது ஜட ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு, அதாவது மெட்டீரியல் இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மனநிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எதையுமே வந்து அந்த டிவாலிட்டிஸ்ல இருந்து வெளியே வந்திருப்பாங்க. அவங்க வந்து அதாவது இருமனத்திலிருந்து அவர்கள் வந்து வெளிப்பட்டு இருப்பார்கள். ஸ்திரமான மனதோட வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு மைண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மேல ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அந்த மனப்பக்குவம் அவர்களுக்கு வந்திருக்கும். அந்த நிலையில் சென்ற ஒருத்தர் யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபோக்கஸிங், எப்படி அர்ஜுனன் வந்து அந்த வில் எய்யும் பொழுது அந்த பறவையினுடைய கண்ணை நோக்கி கரெக்டாக வந்து அம்பு எய்தினானோ அதே அந்த அளவுக்கு ஃபோக்கஸ், அப்படிப்பட்ட ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும் நம்ம வந்து தியான பயிற்சிகள் செய்யும் பொழுது. எஸ் 19th வாசிங்க மாதாஜி. எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகம் ஆத்மனகா. இப்ப வந்து இப்ப அந்த அளவுக்கு பயிற்சியில இருக்க அந்த நிலையை ஃபோக்கஸிங் பாயிண்ட்க்கு எடுத்துட்டு வந்த பிறகு அதுல வந்து பயிற்சி அடையிறது. ஆக்சுவலி அது எப்படி இருக்கும்னாக்கா காற்று வீசாத இடத்துல ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் எப்படி ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அதே மாதிரிதான் ஒரு இந்த மனதை கட்டுப்படுத்தி யோகியினுடைய தியானமும் அவ்வாறே அமைந்திருக்கும். சோ மனதையும் புலன்களையும் எல்லாத்தையும் ஒருநிலைப்படுத்தி இந்த யோக பயிற்சியில வந்து முன்னேறுகிறவன் அவனுடைய பயிற்சி இப்படிதான் இருக்கும்ன்றத வந்து இங்க யதா தீபோ நிவாதஸ்தோ, அதாவது பாத்தீங்கன்னாக்கா எப்படி தீபம் வந்து எரிகின்றதோ காற்று வீசாத இடத்துல வந்து இப்படி அப்படி கூட அசையாது இல்லையா, அசையாமல் இருப்பதை போல் மனதை அடக்கிய யோகியினுடைய அந்த யோக பயிற்சியும் பாத்தீங்கன்னாக்கா அந்த திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபிக்ஸ்டு மனதை வந்து சமாதி நிலையில வந்து அவன் வந்து முன்னேறுகின்றான். எஸ் இப்ப வந்து சமாதி நிலை பாத்தீங்கன்னாக்கா அதை பத்தி நம்ம எக்ஸ்பிளைன் பண்றோம். சமாதி என்று அழைக்கப்படும் அந்த பக்குவ நிலை பாத்தீங்கன்னாக்கா மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. அதாவது இந்த புலன்களும்
தன்னுடைய அதாவது ஜட செயல்கள் இருக்கு இல்லையா, அந்த கண்ணு என்ன பண்ணும், பார்க்கும். காது என்ன பண்ணும், என்ன நடக்கிறது எல்லாத்தையும் கேட்கும். இந்த நாசி வந்து என்ன சுவாசம் வருதோ, அதாவது என்ன ஸ்மெல் வருதோ அதை நுகரும். ஃபோக்கஸ் எல்லாம் அந்த சுட்டு வட்டாரத்துல என்ன இருக்கோ அது மேலதான் இருக்கும் இல்லையா. இது வந்து ஜட செயல்கள். ஆனா இந்த நாசி இந்த இந்த மனதை கட்டுப்படுத்தி இந்த புலன்களை அடக்கி அந்த யோகியினுடைய பயிற்சினால வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்கத்துல என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த அந்த இதெல்லாமே அவங்களுக்கு இருக்காது. அந்த ஃபோக்கஸ்ல இருந்து அவங்க வந்து விடுபட்டு இருப்பாங்க. அதாவது இந்த புலன்கள் செய்ய வேண்டிய செயல்களிலிருந்து அவர்கள் வந்து விலகி இருப்பார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஃபோக்கஸ்ல வந்து அவங்க வந்து இந்த தியான பயிற்சியில வந்து முன்னேறி இருப்பார்கள். தூய மனதினால் தன்னை கண்டு, அதாவது தான் யார் என்பதை உணர்வார்கள். ஆத்ம ரூபத்தை அவர்களால் காண முடியும். தன்னில் இன்பத்தை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தன்னிலே ஒருத்தர் தான் யார் என்பதை உணரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தான் யார் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது, ஆத்ம ரூபத்தை காணும் பொழுது, அதுலயே அவங்களுக்கு அதை விட பெரிய கிரேட் எதுவுமே இல்லைல்ல. ஒருத்தர் தன்னுடைய சுய ரூபத்தை காணக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு செல்லும் பொழுது தன்னிலே இன்பத்தை அனுபவிக்கும் ஒருவருடைய அந்த உள் திறனிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்குவ நிலை வந்து உணர முடியும். இதுக்கு மேற்பட்ட லாபம் எதுவுமே இல்லை, இந்த உலகத்துல நம்ம அடைய வேண்டியது எதுவுமே இல்லை அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு அவர்கள் வந்து தள்ளப்படுவார்கள். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலமாக, அதாவது அப்ப என்ன ஆகும்னாக்கா இந்த காது, கண்ணு, நாசி எல்லாமே வந்து தெய்வீகத்தன்மை வாய்ந்ததாக மாறும் இந்த சமாதி நிலைக்கு போகும் பொழுது. ஏன்னா ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் கனெக்ஷன் வந்து ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த ஜட உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இணைப்போடு வந்து துண்டிக்கப்படுகின்றது ஆக்சுவலி. ஸோ அவங்க அந்த ஆத்ம ரூபத்துல தான் அவங்களோட வந்து கனெக்ஷன் வரும். ஸோ அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அடைகின்றான். அது வந்து ஒரு பேரானந்தம் ஆக்சுவலி. இவ்வாறு நிலை பெற்றவன், அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த யோகியானவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதே கிடையாது. ஹானஸ்டி. அவங்க வாய்மையை வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மையாக தெரியும். ஏன்னா உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் சென்று இருக்கிறார்கள். இதற்கு மேற்பட்ட லாபம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. இந்த வாழ்க்கை, இங்க இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கை வந்து நித்தியமற்றது அப்படிங்கிற அந்த மாயை அப்படிங்கிறத வந்து அவர்களால் உணர முடியும். இதைவிட உயர்ந்த லாபம் ஏதும் இல்லை என்று நினைக்கின்றான். அத்தகு நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒரு பொழுதும் அசைக்கப்படுவதே கிடையாது. ஏன்னா இது எல்லாமே இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள். இதை வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அக்செப்ட் பண்ணிட்டு முன்னுக்கு போகிதான் ஆகணும். ஸோ அது நன்மையானா இருக்கட்டும், தீமையானா இருக்கட்டும், அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது. நன்மை இருந்தா அதுக்காக அவனுக்கு அகம்பாகவமோ இல்லை, தீமை வந்தால் அதுக்காக துவண்டு விட்டு பாத்தீங்கன்னாக்கா சோகமாக அதாவது பாத்தீங்கன்னா படுத்துக்கிறதோ அந்த எண்ணங்கள் எதுவுமே இருக்காது. எதிர்கொள்ளக்கூடிய திறன் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ தேல் நோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா முன்ஜென்ம கர்ம பலன்கள் எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும் என்ற அந்த மனப்பக்குவம் வந்து அவர்களுக்கு வந்திருக்கும். இந்த நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். ஸோ இந்த ஃபோக்கஸ் சமாதி நிலைக்கு உதாரணங்கள் எல்லாமே இது எல்லாமே எக்ஸாம்பிள்ஸ். பார்த்தீங்கன்னாக்கா துரோணர் பயிற்சி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் மனதில் தனது இலக்கு பறவையின் கண் மட்டும்தான் அவனுடைய இலக்கா இருந்தது. பறவை துரோணர் கேட்கிறாரு, அந்த மரத்து மேல என்ன இருக்கு, பறவை இருக்கான்னாக்கா எனக்கு கண்ணு மட்டும்தான் தெரியறது அப்படி ஆச்சாரியாரேன்னு சொல்றான். அந்த அளவுக்கு அவனுடைய ஃபோக்கஸ். அதே மாதிரிதான் திரௌபதியை வந்து சுயம்வரத்துல வெற்றி கொண்டதும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனனுடைய கண்ணு, அதை வச்சுதான் அவர் வந்து அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் பக்காவா இருக்கணும். பாண்டவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அஞ்ஞான வாசத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வைராகியத்தோட அந்த ஃபோக்கஸோட முடிச்சாங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. எதுலையுமே நம்ம வந்து ஃபோக்கஸ் இருக்கணும். அதே மாதிரிதான் தியான பயிற்சியிலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஃபோக்கஸ் என்பது மிக முக்கியம். எஸ், 34th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சஞ்சலம் ஹி மனகிருஷ்ணஹ பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோர் இவஷு துஷ்கரம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து இந்த தியான பயிற்சிகள் பத்தி எல்லாத்தையுமே சொன்னார். சமாதி நிலை வரைக்குமே வந்து பகவான் வந்து சொல்லிட்டார். சோ இப்ப அர்ஜுனன் கேட்கிறாரு, இந்த மனதை அடக்குவது, காற்றை கூட நான் அடக்கிடுவேன், ஆனா மனதை அடக்குவது என்பது எனக்கு இயலாத காரியமாக தெரியும். ஏன்னா அது சக்தி மிகுந்தது, அமைதியற்றது, அடங்காதது.
அது கரெக்டான ஒரு சென்டென்ஸ். நமக்கு இதுக்கு முன்னாடி இருக்க எனக்கு அடங்காதது அப்படின்னு சொல்லுவார். என்னால இந்த அடக்கவே முடியாது, ஏன்னா மிகவும் சக்தி வாய்ந்தது மனம். சோ அதுதான் இங்க சொல்றார். மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும். ஸோ த டெஃபினிஷன் ஆஃப் த மைண்ட் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ அழகா சொல்லியிருக்கார் இந்த ஸ்லோகத்துல பார்க்கணும். சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே, சக்தி மிகவும் பலம் பொருந்தியது ஆக்சுவலி மனம். ஸோ ஒரு க்ஷணத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆக்கத்தையும் நம்மளால ஏற்படுத்த முடியும், அழிவையும் நம்மளால ஏற்படுத்த முடியும். அது எல்லாமே மனதனுடைய காரியம்தான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகின்றது அப்படின்னு சொல்லிட்டார். யாரு? அர்ஜுனன். கரெக்ட் தான். ஒரு ஏர் பேக்ல கூட நம்ம வந்து பார்த்தா காற்றை நம்ம அடக்கி கூட வைக்க முடியும். ஆனா மனசை வந்து பாத்தீங்கன்னாக்கா அடக்குவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பகவானும் பாத்தீங்கன்னாக்கா விளக்கம் கொடுக்கின்றார். ஸ்ரீ வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானு வாச்ச. யா ஸ்ரீ பகவானு வாச்ச அசம்சயம் மகோ பாகோ மனோதுர்நிக்ரகம் சலம் அபியாசேன து கௌந்தேய வைராக்கியேன கிருயக்ருக்யதே. ஹரே கிருஷ்ணா. எஸ், அசம்சயம் மகாபாஹோ. மகாபாஹோ மீன்ஸ் அது பாத்தீங்கன்னாக்கா பலம் பொருந்திய புயங்களை உடையவர், அதுதான் மகாபாஹோ. நிறைய இடத்துல வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையிலே பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மனதை அடக்குவது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது அப்படின்ட்டு பகவான் கூட ஒத்துக்கிறார். ஆனா பயிற்சியினால், அபியாசம் என்றால் பயிற்சி, அபியாசேனு தூ கௌந்தேய. கௌந்தேய என்பது அர்ஜுனனுடைய இன்னொரு நாமம் ஆக்சுவலி. ஸோ வைராகியேன சக்ருதையே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அமைதியற்ற மனதை வந்து அடக்குவது சந்தேகமின்றி பாத்தீங்கன்னாக்கா மிகவும் கடினம்தான் அப்படின்னு சொல்லிட்டார். பகவானும் ஒத்துக்கினார். அமைதியற்ற மனதை நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. ஆனா தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும், இந்த ரெண்டு குவாலிட்டிஸை நம்ம கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். பயிற்சி, பிராக்டிஸ் எப்படி வரும்னாக்கா பை த பக்தியை நம்ம செலுத்தும் பொழுது நம்ம டிட்டாச்மெண்ட் என்ற அந்த ப்ராசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கலி இனிஷியேட் ஆயிடும். ஸோ நம்ம இந்த பௌதீக செயல்கள் மேல நமக்கு இருக்கக்கூடிய பற்றுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தூரமாக விலகுவதற்கான மார்க்கம் நமக்கு கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்கா அது ஸ்டார்ட் ஆயிடும். எப்போதுனாக்கா நம்ம பக்தியில வந்து முன்னேறி செல்லும் பொழுது. ஒன்ஸ் பக்தி என்டர்ஸ், ஆட்டோமேட்டிக்கலி இந்த பௌதிக செயல்கள் இருந்து நாமளும் வந்து விலகி நிற்கிறதுக்கான ஏன்னா இதனால வரக்கூடிய பாவம் புண்ணியம் எல்லாம் நமக்கு பந்தப்படுத்துகின்றது அப்படிங்கிற அந்த ஞானத்தை நாம வந்து புரிஞ்சுட்டு இருக்கோம். சோ பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலியமா அவர் நமக்கு சொல்லியிருக்கார். மனம் வந்து நண்பனா அல்லது எதிரியா அப்படிங்கறது வந்து நாம தான் டிசைட் பண்ணணும். சோ பக்குவப்படுத்தப்பட்ட மனது பாத்தீங்கன்னாக்கா, அதாவது புலன்களை அடக்கி, அதாவது நம்ம மனதை அடக்கக்கூடிய ஒருவருடைய மனது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவன் வந்து நண்பன் தான். ஆனா அடக்க முடியாத ஒரு மனது எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து அது எதிரியாகவே மாறிவிடும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ் 41 வாசிங்க மாதாஜி. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன் மாதாஜி. பிராப்ய புண்ணிய கிருதாம் லோகான் உஷித்வா சாஸ்வதீக சமாக சிசுனாம் ஸ்ரீமதாம் கேகே யோக பிரஷ்டோ அபிஜாயதே. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறாக யோக பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமை அடையாத யோகிகள், அதாவது அவங்களுடைய ஒரு யோகத்துல வந்து முழுமை அடையக்கூடிய தன்மை, அந்த பிரம்ம நிலையை வந்து யார் ஒருவர் அடைய முடியாமல் போகின்றார்களோ அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் இந்த உலக வாழ்க்கையில வந்து அவர்களுடைய புண்ணியங்கள் சில காலம் பாத்தீங்கன்னா சொர்க்கத்துல இருந்துட்டு மீண்டும் இந்த உலகத்திற்கு வந்து பௌதிக உலகத்தில் வந்து பிறப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிறவி பாத்தீங்கன்னாக்கா நல்ல கற்றறிந்த ஒரு பிராமணர் ஃபேமிலியில வந்து பிறக்கக்கூடிய ஒரு நல்ல ஹையஸ்ட் இருக்கக்கூடிய அந்த லெவல், அந்த இதுல வந்து பிறக்கும் பொழுது அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தே டூ மெனி திங்ஸ், இந்த லோக கல்யாணத்துக்காக நிறைய செய்வார்கள். ஸோ அப்படிப்பட்டவர் இல்லைன்னா ஒரு அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க, அதாவது நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறந்து பாத்தீங்கன்னாக்கா தே வில் டூ ஆல் ஆஸ்டாரிட்டிஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிறவியும் பாத்தீங்கன்னாக்கா வெரி ரேர், சுதுர்லபா அப்படின்னு சொல்லுவார் நம்ம பகவான். நெக்ஸ்ட் ஸ்லோகத்திலையும் கவர் பண்ணுவார் அது. சோ வெற்றி அடையாத யோக பயிற்சியில முழுமை அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களின் லோகங்களில் பற்பல வருடங்கள் வந்து அனுபவித்த பின், அதாவது பாத்தீங்கன்னா சொர்க்கங்கள்ல போயிட்டு
இருந்துட்டு நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தர் குடும்பத்தில் வந்து பிறக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். 42 அதனுடைய கண்டினியூவேஷன் தான். மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. அதவா யோகினாம் ஏவ குலே பவதி தீமதாம் ஏதத்தி துர்லபதரம் லோகே ஜன்மயத் ஈத்ருஷம். ஹரே கிருஷ்ணா. எஸ், நீண்ட காலம் யோக பயிற்சி பின் பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானங்கள்ல முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக குலத்தில் பிறந்தவர்கள் பிறப்பு பாத்தீங்கன்னாக்கா அது மிகவும் அரிதான பிறவி அப்படின்ட்டு வந்து சொல்றார் பகவான். அத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். அதாவது துர்லபம், சுதுர்லபம் அப்படின்னாக்கா இட் இஸ் வெரி ரேர். அதை வந்து நம்ம வந்து ரொம்ப அதிசயமான பிறவிகள் தான் அப்படின்ட்டு வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமா வந்து சொல்லியிருக்கார். எஸ், 47 வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஸ்கிரீன் ஸ்க்ரோல் பண்ணுங்க மாதாஜி. ஸ்க்ரோல் பண்ணிட்டேனே. யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கனோத்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் தமே யுக்ததமோ மதகா. எஸ், ஹரே கிருஷ்ணா. எல்லா யோகிகளுக்கும் மத்தியில எவனொருவன் பாத்தீங்கன்னாக்க பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதுமே பகவானில் லயித்து தன்னுள்ளேயே என்னை எண்ணிக்கொண்டு எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆகின்றான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு வந்து பகவான் சொல்றார். அதாவது ஒரு யோக பயிற்சியில வந்து முழுமை அடையக்கூடிய தன்மை உடைய யோகிகளினுடைய நிலையை பற்றி, இயல்புகளை பற்றி இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு சொல்றார். எல்லா யோகிகளுக்கும் மத்தியிலும் பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் யோக பயிற்சியில செய்யறாங்க. அதுல வந்து ஒருத்தர் எவன் ஒருவன் பெரும் நம்பிக்கை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பக்தி செய்யறதுக்கு நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லாம நம்ம பக்தி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்தி வந்து பக்தியே கிடையாது. அதுல வந்து ஃபுல்லா டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான். கடவுள் வந்து நம்மளை காப்பாத்துவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அது முழுமை அடையாத பக்தி அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்திரமான புத்தி அதுலதான் நம்ம வந்து எடுத்துட்டு போகணும். ஃபிக்ஸட் மனதுல வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்பதான் நம்ம அந்த யோக பயிற்சியில வந்து முழுமை அடைய முடியும். ஒருவன் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எண்ணில் நிலைத்து, அதாவது பகவானில் நிலைத்து, சதா சர்வ காலமும் நம்மளுடைய ஆழ் மனசுலயும் சரி நம்மளுடைய பகவானுடைய நினைவுகள், அவருடைய நாமங்களுடைய அதையே நம்ம வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பொழுதும் எண்ணில் நிலைத்து, எப்பொழுதுமே பகவானில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி உள்ளுக்குள்ள வந்து நம்ம ஆழ் மனசுல பகவானை பற்றிய நினைவுகளை கொண்டு எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, அவருக்கு நாம தொண்டு செய்தல், எந்த கைங்கரியமா இருந்தாலும் பகவான் ரிலேட்டடான கைங்கரியத்தில் நம்ம வந்து ஈடுபட்டு இருத்தல், அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும், அதாவது யோக பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கார். இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னாக்கா அனைத்து யோகங்களுக்கும் முதன்மையானது, அதாவது ஹையஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம் தான். இந்த கர்ம யோகத்துக்கு கீழே பாத்தீங்கன்னாக்கா கர்ம காண்டா நிலை. இவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டால இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே பலன்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்ல ஈடுபடுவார்கள். அதனால அவங்க புண்ணியங்கள் செய்தா அவங்க வந்து சொர்க்கத்துக்கு செல்வார்கள், பாவங்கள் செய்தா நரகத்துக்கு செல்வார்கள். அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த கர்ம பலன்களை முடித்து கொண்டு மீண்டும் இந்த உலகத்துல பிறப்பார்கள். ஜென்ரலி ரஜோகுணத்துல இருக்கக்கூடியவர்கள். நெக்ஸ்ட் கர்ம யோகம், அதாவது இதுல வந்து நிஷ்காம கர்ம யோகியாக இருத்தல். அப்படிப்பட்டவர்களோட பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை விருதி செஞ்சு கொண்டு பக்தி யோகத்திற்கு செல்வார்கள். ஞான யோகியாக இருப்பவர்களும் பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம் புரிவது. அஷ்டாங்க யோக பயிற்சிகள் பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து நம்ம வந்து பக்தி, எல்லா யோகங்களுமே பாத்தீங்கன்னாக்கா பக்தியில வந்துதான் முழுமை பெறும். பக்தி யோகம் இல்லாமல் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மோட்சகதியை அடையவே முடியாது. ஒரு ஞான யோகியா இருந்தாலும் சரி, ஒரு கர்ம யோகியா இருந்தாலும் சரி, ஒரு தியானம் யோகி, தியானத்துல முழுமை அடைந்த யோகியாக இருந்தாலும் அவர்கள் பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முடிவுடைய, அதாவது வந்து சேரலைனாக்கா கண்டிப்பா ஆக முடியாது. வெறுமனே இங்க வந்து ஒரு லைட் நினைச்சு போக்கஸ் பண்ணி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா
தியானம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல நம்ம முழுமையே அடைய முடியாது. நம்ம இந்த போக்கஸே வந்து பகவானை வந்து மனசுல நினைக்கணும். 4 கைகளுடைய அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை பற்றி நாம தியானத்தை நிறுத்தும் பொழுது கண்டிப்பாக அவரில் நாம வந்து பாத்தீங்கன்னா பக்தியில வந்து நம்ம அவரை இணைகின்றோம் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இது வந்து சத்தியயுகம். சோ 4 விதமான யுகங்களை பற்றி நம்ம பார்த்திருக்கோம். சத்தியயுகத்துல பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் தியான பயிற்சிகள், அவங்க எல்லாம் 10,000 20,000 ஆண்டுகள் எல்லாம் இருந்தவர்கள் தான். 2வது திரேதா யுகம் பாத்தீங்கன்னாக்கா ராமர் காலம்ல பாத்தீங்கன்னாக்கா யாகங்கள் செய்து பகவானுக்கு அர்ப்பணித்து அந்த சொரூபத்துல பகவானை பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா துவாபர யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா விக்கிரக வழிபாடு, கோயில் வழிபாடு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இது பேஸ்ட் ஆன் த பாகவதம் 12வது கேண்டோ 3வது சாப்டர் 52வது ஸ்லோகத்து பிரகாரம் இது எல்லாமே நம்ம வந்து இங்க சொல்றோம். கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஷார்ட் பீரியட், நம்ம மேக்சிமம் 100 ஆண்டுகள் தான் வாழ்வோம். அதிகமா 100 ஆண்டுகள் தான் வாழ முடியும் நம்மளால. அந்த 100 ஆண்டுகள் கூட எல்லாருமே எட்டுறது கிடையாது நம்ம. சோ இங்க வந்து ஈஸியா சிம்பிளிபிகேஷனா பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பக்தி வந்து பாத்தீங்கன்னா இறைவனுடைய நாமங்களை வந்து உச்சரிப்பதுதான். தட் இஸ் த ஒன்லி வே வி கேன் ஷோ த பக்தி. சோ இது எப்படின்னாக்கா நம்ம வந்து படிக்கட்டுல ஏறி போய் மேல சேர்றதை விட லிஃப்ட்ல ஜபம் பண்ணும் பொழுதே நம்ம வந்து பக்தியில மேல் லிஃப்ட்ல போய் பகவான் கிட்ட சேர்ற மாதிரி தான். ஸோ ஈஸி ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்கான ஒரு அனாலஜி தான் இந்த இது. படிப்படியா முன்னேறணும்னு இல்லை. ஸோ இது ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை பத்தி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம அதுக்கு முன்னாடி ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, நித்யானந்த, ஸ்ரீ அத்வைத கதாதார, ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா அந்த பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு தான் நம்ம வந்து 5 குருமார்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மகாமந்திர ஜபத்துக்கே போகிறோம். ஏன்னா நம்ம ஜபம் செய்யும் பொழுது நம்மளோட என்னென்ன தவறுகள் செய்கின்றோம் என்று நமக்கே தெரியாது. அந்த அபராதங்கள்ல இருந்து நம்மளை ரட்சிப்பது இந்த குருமார்கள் தான். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம குருவுக்கு வணக்கம் செஞ்சுட்டு தான் நம்ம வந்து அடுத்த வேலை செய்யணும். ஸோ அந்த மகாமந்திரம் அந்த 108 ரவுண்ட்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த 108 டைம்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மகாமந்திரத்தை பத்தி சில வேத குறிப்புகள் எல்லாம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்ட்டு கிருஷ்ண யஜுர் வேதத்திலிருந்து பாத்தீங்கன்னா கலிச்சந்திர உபனிஷத்துல வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது சோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நகத் பரதரோ உபாயக சர்வ வேதேஷு திருஷ்யதே இது சோடசகம். அது திரும்பி அதே தான் சொல்லியிருக்காங்க. அதனுடைய மீனிங் பாத்தீங்கன்னாக்கா அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின், அதாவது வேதங்கள்ல எங்க நம்ம ரெஃபர் பண்ணாலுமே பகவானுடைய நாமமான மகாமந்திரத்தை நாம வந்து இந்த கலியுகத்துல வந்து நாம வந்து ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு மேல எதுவுமே கிடையாது. மதம் என்பது ரிலிஜன் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த மதம் என்றால் என்ன, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மம் தான் மதம். அந்த தர்மம் என்றால் என்ன, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமை. சோ அந்த கடமைகள்ல இதுவும் ஒண்ணு. நமக்கு இதுக்கு மேற்பட்ட எதுவுமே ஹையஸ்ட் லெவல் எதுவுமே கிடையாது அப்படின்ற ரெஃபரன்ஸ் மகாமந்திர ஜபத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதி லீலையில பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் ஃபர்ஸ்ட் பிரைமரி லீலையில பாத்தீங்கன்னா 17.21ல ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலேவ் நாஸ்தியைவ கதிர் அந்யதா. அதாவது இந்த கலியுகம் என்பது சண்டை மற்றும் பாஷாங்குத்தனமான யுகம் தான் இது. இந்த யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு விடுதலை கண்டிப்பாக தேவை இல்லையா? ஒரே வழி வந்து பகவானுடைய நாமங்களை நம்ம உச்சரிப்பதுதான். அது தவிர வேறு வழி கிடையாது அப்படின்னா இந்த இது வழி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்ரீமத் பாகவதத்துல 12வது கேண்டோல 3வது அத்தியாயத்துல 51வது ஸ்லோகத்துல கலேர் தோஷ நிதே ராஜன் அஸ்தி ஹயோகோ மகான் குணஹ கீர்த்தான் ஏம கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம் வரேஜேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கலியுகத்துல குறைபாடுகள் இது எல்லாமே வந்து இங்க குறைகள் தான், டிஃபெக்ட்ஸ். நாம் எல்லாருமே 4 குறைகளோட தான் பிறந்திருக்கோம். பிறப்பு இறப்பு, இது கண்டிப்பா பிறந்த பிறகு நமக்கு இறப்பு இல்லையா? இந்த உலகத்துல நம்ம பிறக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நாம தான் இங்க வரணுன்றதுக்காக இங்க வந்து பிறந்திருக்கின்றோம். 2வது பிறந்த பிறகு நமக்கு இறப்பு நிச்சயம். மூப்பு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வியாதி. இந்த 4 டிஃபெக்ட்ஸ் நமக்கு உண்டு. 6 நிலைகளை நாம வந்து இந்த உலக வாழ்க்கையில நம்ம பார்க்கின்றோம். பிறக்கின்றோம், வளர்கின்றோம், யவ்வனம், அதுக்கப்புறம் வந்து மிடில் ஏஜ், நம்மளுடைய பிள்ளைகள், வயோதிகம், அதுக்கப்புறம் வியாதி, இறப்பு. இத்தனையும் தாண்டி தான் நம்ம வந்து போகின்றோம். இது நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல வந்து நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம்.
சோ இந்த சக்கரத்துல இருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம கண்டிப்பாக சங்கீர்த்தனத்துல தான் நம்ம வந்து போகணும். பகவானுடைய நாமங்களை உச்சரிக்க உச்சரிக்க நம்ம பகவான் மீது பக்தி செலுத்த செலுத்த நாம இந்த பௌதிக பந்தத்திலிருந்து நாம விடுதலை அடைகின்றோம். இந்த வயதுனாக்கா இந்த யுகத்தை வந்து குறிக்கின்றது, அதாவது கலியுகத்தை குறிக்கின்றது. இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து, அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் நேச்சர் பாண்ட், அதாவது இந்த கர்ம பந்தனத்திலிருந்து நாம வந்து கண்டிப்பாக விடுபடுகின்றோம். இந்த பௌதிக உலகத்துல விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அதாவது டிரான்சிடென்டல் அடோப் அப்படின்னாக்கா பகவானுடைய வைகுண்டத்தை பற்றி சொல்கிறார்கள். ஸோ இது எல்லாமே ரெஃபரன்ஸ் நம்ம பார்க்கறது. ஸோ இன்னும் ஒரு படி மேல போகும்போது பகவத்கீதா 10வது சாப்டர்ல 25வது ஸ்லோகத்திலையும் பாத்தீங்கன்னா யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோஸ்மி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணனாகிய நான் யாகங்களின் என் திருநாமங்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் நாவேன். அதாவது நாம வந்து யஜ்ஞத்துல சொல்லக்கூடிய மகாமந்திரத்தினுடைய எந்த மந்திரங்களுடைய சொரூபமும் பகவானை தான், யக்னேஸ்வரனுக்கு தான் சேர்கின்றது. சோ அந்த திருநாமங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரையே சேர்கின்றது. அதையும் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இந்த 10வது சாப்டர் 25வது ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு என்னன்னா சைத்தன்ய சரிதாமிரதம் அந்திய லீலை, கடைசி லீலை, லாஸ்ட் 20.16 என்ன சொல்லியிருக்காங்க, நாம் ஆகாரி பகுதா நிஜ சர்வ சக்திஸ் தத்ரார்பித நியமிதோ ஸ்மரணே நா காலஹா ஏதத்ருஷி தவா கிருபா பகவான் மாமாபி துர்தைவம் ஈத்ருஷம் இஹாஜனி நானு நூரா கஹா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா திருநாமங்கள், பகவானுடைய திருநாமங்கள் அனைத்தும் அனைத்து உயிர்கணங்களுக்கும் மீதும் மங்களங்களை பொழிகின்றன. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஐஸ்வர்யங்களை பொழிகின்றன. எனவே உமக்கு கிருஷ்ணா கோவிந்தா போன்ற எண்ணற்ற பெயர்கள் உண்டு. பகவானுடைய நாமங்கள் நாராயணா, கிருஷ்ணா, கோவிந்தா, ராமா, எத்தனையோ பெயர்கள் உண்டு. உங்களுடைய வல்லமைகள் அத்திருநாமங்களில் வைத்து நிறுவி உள்ளீர்கள். சோ பகவானுடைய வல்லமைகள் எல்லாமே அந்த நாமங்களில் பொருந்தி உள்ளன. That are all positive vibrations. நம்ம அந்த நாமங்களை சொல்ல சொல்ல நமக்கு ஆழ் மனசுல பக்தியும் நமக்கு பாத்தீங்கன்னாக்கா பெருகுகின்றது. மேலும் அத்திருநாமங்களை கூறுவதற்கு இடம் காலம் போன்ற கடினமான விதிகள் எதுவுமே கிடையாது. பகவானை நம்ம எந்த நிலையிலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானிக்கலாம் அப்படிங்கிறது வந்து இந்த இதுல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து சில இது இருக்கு, ஒரு நிமிஷம் இருங்க. ஐ வாண்ட் டு ஸ்பீக் அவுட். ஒரு நிமிஷம். இந்த ஜபம் சொயிஞ்சி சில எக்ஸ்பீரியன்சஸ் ஒரு 4-5 ஸ்லைட்ஸ் இருக்கு, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா இதை எப்படி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம். ஓகே. Do's and don'ts of Mahamantra Japam. ஒரு நிமிஷம், பிபிடி ஓபன் ஆகல. கிருஷ்ணா பிரபு, உங்ககிட்ட சாப்டர் 6 பிபிடி இருக்குங்களா? இங்கிலீஷ் ஓபன் ஆக மாட்டேங்குது. டேக்ஸ் டைம்.
ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இருங்க. நான் இதுலயே ஆட் பண்ணிட்டேன். ஓகே, ஷேர் தி ஸ்கிரீன். Sixth chapter. இங்கிலீஷ்ல ஓகே, ஜஸ்ட் ஓப்பனிங். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்ம சாண்டிங், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் ஆஃப் சாண்டிங், இது கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். சாண்டிங் த ஹோலி நேம்ஸ். ஸோ சாண்டிங் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, ஸோ என்னென்ன தவறுகள் நம்ம செய்வோம்ட்டு. பஞ்சதத்துவ மந்திரத்தை வந்து சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இதுதான் வந்து பஞ்சதத்துவ மந்திரம். ஆல்ரெடி நம்ம கிருஷ்ணா பிரபு உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்ல போட்டிருக்காரு, நீங்க அதை செக் பண்ணிக்கோங்க. ஐ திங்க் 2-3 days பிஃபோரே போட்டார். 3rd சாப்டர் இன்னைக்கே போட்டார். ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த, இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சைத்தன்ய பிரபு, அவருக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கிறவர், ரைட் சைட்ல இருக்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா நித்யானந்தர், இவர் வந்து அத்வைதர். அதுக்கப்புறம் இவர் வந்து இந்த அவருக்கு நமக்கு ரைட்டா இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து பாத்தீங்கன்னாக்கா கதாதாரா. அதுக்கப்புறம் லாஸ்ட்ல இருக்கிறவர் ஸ்ரீவாசதி தாக்கூர். இவங்க 5 குருமார்களையும் நம்ம வந்து நமஸ்கரிச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த மகாமந்திரத்தை சொல்லணும். ஸோ சாண்ட் ஆடிபிளி, அதாவது அதுக்காக ரொம்ப கத்தி சொல்லணும்ட்டு இல்லை, அதுக்கப்புறம் மனசுக்குள்ளேயே சொல்ல வேண்டாம். மனசுக்குள்ள சொன்னீங்கன்னா தூங்கிடுவீங்க. அட்லீஸ்ட் நீங்க நீங்க சாண்ட் பண்ணும்பொழுது அது உங்க காது வழக்காவது உங்களுக்கு கேட்கணும். அந்த சவுண்ட் அந்த அளவுக்கு லவுடா நீங்க கண்டிப்பாக சொல்லணும். pronounce each name distinctly. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare அப்படின்னு கிளியரா சொல்லணும். பாதி முழுங்கிடக்கூடாது, பாதி சிலபல்ஸ் விட்டுறக்கூடாது. சில பேர் ஃபாஸ்டா சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரேன்றது ஹரேன்றத கூட விட்டுருவாங்க. ஹரே ராம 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 ஹரே ஹரே. அந்த ஹரே ஹரேன்றது கடைசியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஃபாஸ்டா சொல்லும்போது ஓவர்லாப்பிங் ஆகும்போது மறந்துடும். சாண்ட் வித் ரெஸ்பெக்ட், டிவோஷன் அண்ட் கான்சென்ட்ரேஷன், இது ரொம்ப முக்கியம். நம்ம என்னைக்குமே பக்தியை வந்து பாத்தீங்கன்னாக்கா வித் ரெஸ்பெக்ட், மரியாதை கலந்த பக்தி என்னைக்குமே நம்ம செய்யணும். அதாவது ஏனாதானோ, அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி டிஸ்இன்ட்ரெஸ்டாவோ இல்லை வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதுல ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாமலோ நம்ம வந்து பக்தி செய்யக்கூடாது. அது வந்து என்னைக்குமே வந்து நமக்கு நன்மையை பயக்காது. ஸோ ரெஸ்பெக்ட், சாண்ட் வித் ரெஸ்பெக்ட், பக்தி அண்ட் கான்சென்ட்ரேஷன், ஃபோக்கஸ்டா பண்ணணும். யூ கேன் சாண்ட் இன் எனி பிளேஸ், எங்க வேணாலும் உட்காந்து நம்ம வந்து எந்த ஃபேஸிங்ல வேணாலும் உட்காந்து பண்ணலாம். அதுக்கு இப்படிதான் உட்காந்து பண்ணணும்லாம் எதுவும் கிடையாது. ஒரு மேட் போட்டுட்டு சொல்லலாம். யூ கேன் சாண்ட் அட் எனி டைம், காலையில, மத்தியானம், சாயங்காலம், நைட், மிட் நைட்ல கூட நீங்க சாண்டிங் பண்ணலாம். இட் இஸ் யுவர் விஷ். ஸோ ஆனா வந்து ஃபோக்கஸ்டா பண்ணணும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்துல சொல்றது வந்து நமக்கு ரொம்ப விசேஷம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா டூஸ் ஆஃப் சாண்டிங். யூ கேன் சாண்ட் எய்தர் பிஃபோர் ஆர் டேக்கிங் பாத் ஆல்சோ கூட பண்ணலாம். ஆனா துளசி மாலை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக குளிச்சுட்டு பண்றது தான் ரொம்ப கரெக்டான இது. நார்மலா எந்த பாசிமணி ஊசிமணி மாலை கூட நம்ம யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனா வந்து யூ ஹாவ் டு, அந்த ஈவன் லேடிஸ் வந்து பீரியட்ஸ் இருந்தா கூட யூ கேன் சாண்ட் இட், பட் துளசி மாலையை அவாய்ட் பண்ணிடு. வேப்ப மாலை அந்த மாதிரி இதுல பண்ணுங்க. இட் இஸ் ரெக்கமெண்டட் டு சாண்ட் த கவுண்ட் பை கீப்பிங் கவுண்ட். அதாவது கவுண்டிங்கோட தான் நம்ம பண்ணணும். சும்மா கையில 1 2 3 4 இப்படி கவுண்ட் பண்ணி பண்ற பாரு, அது தவறு.
இப்போ ஜஸ்ட் நம்ம இங்க வந்து செஷனுக்காக நம்ம அது கவுண்ட் பண்றோம். ஆனா உண்மையிலேயே நீங்க டெடிகேஷனா நீங்க சாண்ட் பண்ணும்போது டோன்ட் யூஸ் த ஹேண்ட்ஸ், ஃபிங்கர்ஸ் வச்சு பண்ணாதீங்க. ப்ரிஃபரபிளி வந்து துளசி மாலை. ஒன் ஷுட் நாட் சாண்ட் ஒன்லி ஆன் த போர்ஷன் ஆஃப் த மகாமந்திரா. அதாவது ஒரு மணி மேல வந்துட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு அடுத்த மணியை உருட்டிட்டு ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சொல்லக்கூடாது. ஒரு மாலை ஃபுல்லா, அதாவது ஒரு மணியை பிடிச்சுட்டு இருக்கோம்னா அந்த 2 லைனையும் முடிச்சுட்டு தான் அடுத்த மணிக்கு போகணும். அதுக்கப்புறம் இந்த ஆள்காட்டி விரலை வந்து தூர வச்சிடணும். இது வந்து அகங்காரத்தை வந்து அதாவது இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய விரல். இது அடுத்தவர்களுடைய தவறை வந்து சுட்டி காட்டக்கூடிய ஒரு விரல். இந்த விரலை வந்து நம்ம தூர வச்சுட்டு தான் நம்ம வந்து இந்த 3 விரல்கள் இந்த இந்த இது என்னது பெரிய விரல் இருக்கு இல்லையா, அதோட வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை வந்து நவட்டணும். ஸோ இட் இஸ் பெட்டர் அந்த பீட் பேக் வச்சு பண்ணோம்னா அது ரொம்ப ஈஸி. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சென்டர் பீட் மேல வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து சொல்லக்கூடாது. இதுதான் சாட்சி பீட். நம்ம பண்ணக்கூடிய மகாமந்திர ஜபத்துக்கு பகவானே நமக்கு சாட்சி. ஸோ அதுதான் நம்ம படிச்சுட்டே ஜபம் பண்றேன், 2 வேலை செய்யக்கூடாது. மொபைல் போன் யூஸ் பண்றது, கதை பேசுறது, ஒரு பக்கம் ஜபம் பண்றது, கதை பேசுறது, ஒரு பக்கம் டிவி பாக்குறது, கதை பேசுறது, ஒரு பக்கம் புக் வாசிக்கிறது, கதை பேசுறது, ஒரு பக்கம் டிரைவிங் பண்றது, கதை பேசுறது, ஒரு சமைச்சுண்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா மகாமந்திர ஜபம் பண்றது. அதாவது மாலை வச்சுட்டு நம்ம வந்து சமைக்கும் பொழுது பண்ணீங்கன்னா அது 2 வேலை செய்யக்கூடாது எப்பவுமே. சும்மா வேணா நம்ம அதெல்லாமே டிப்ஸா வேணா பண்ணலாம். ஸோ தட் இஸ் டிரைவிங் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசுக்குள்ளேயே நம்ம ஜபம் பண்ணின்னு போறது வந்து தட் இஸ் அடிஷ்னல். ஒரு இப்போ வந்து ஹோட்டலுக்கு போறோம், சாப்பிடுறோம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க நம்ம சர்வருக்கு வந்து நம்ம டிப்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரிதான். ஆனா நம்ம வந்து என்ன சாப்பிட்டோமோ அதுக்கு பில் பே பண்றோம் இல்லையா, அதே மாதிரிதான் நம்ம வந்து டெடிகேட்டடா உட்காந்து நம்ம வந்து இந்த இந்த மந்திரத்தை வந்து ஜபம் பண்ணணும். அதுக்கப்புறம் குரூப்பா வந்து சாண்ட் பண்ணலாம். ஸோ இதனோட விளைவுகள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீடம் ஃப்ரம் த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் த சின், பாவ விளைவுகள் இருந்து நம்ம வந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்துக்கு செல்கின்றோம். ஸோ ஃப்ரீ ஃப்ரம் ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ், இதுல இருந்து எல்லாத்துலேருந்து நமக்கு வந்து விடுதலை. ஸோ பீஸ் ஆஃப் மைண்ட் நமக்கு கிடைக்கின்றது. ரியல் ஹாப்பினஸ், உண்மையான ஆனந்தம் நமக்கு கிடைக்கின்றது. என்லைட்மெண்ட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஞானத்தை நம்ம விருதி செஞ்சுக்கின்றோம். ஸோ இப்ப எல்லாருமே மகாமந்திர ஜபத்தை பற்றி பெரிய பெரிய பிரபலங்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்றத பாக்குறோம். இவர் வந்து ஜார்ஜ் ஹாரிசன் பிரபலம். இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்றார் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்க போகின்றோம். இட் இஸ் ரியலி ப்ராசஸ் ஆஃப் ஹேவிங் ரியலைசேஷன் ஆஃப் காட். கடவுளை உணர்வதற்கு இந்த மகாமந்திர ஜபம் அவருக்கு வந்து உபயோகமானது அப்படின்றத அவருடைய ரியலைசேஷனா அவர் வந்து சொல்லியிருக்கார். அடுத்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரு அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கணும். ஜீன் கிளாட் ஹிலெச், த யங்கஸ்ட் டைரக்டர். 3M நம்ம பிராண்ட் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, மெடிக்கல்லையும் இருக்காங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ், ஈவன் ஆட்டோமொபைல் ப்ராடக்ட்ஸ், அதுல எல்லாத்துலயும் இருக்காங்க. 3M வந்து நிறைய இதுல இருக்கு. ஸோ அவருடைய ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா எவ்ரிதிங் ஸ்டார்டட் ஹேப்பனிங் ஃபார் மீ வென் ஐ பிகான் சாண்டிங். எனக்கு எல்லா நன்மைகளும், அதாவது நல்லது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஃபேஸ் பண்ணது மகாமந்திர ஜபத்தை வந்து ஸ்டார்ட் பண்ண பிறகுதான் அப்படிங்கறத ஒரு இதுவும் கொடுத்திருக்காரு அவர் வந்து. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த ரியலைசேஷன் வந்து சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர்ட் கம்பெனி ஓனர்ஸ் இவங்க 2 பேருமே. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஹாஸ் மேட் ட்ரெமெண்டஸ் இம்பாக்ட் இன் மை லைஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய மாற்றங்களுக்கு எனக்கு வந்திருக்கு என்னுடைய லைஃப்ல மகாமந்திர ஜபத்தை பண்ண பிறகு. ஆல்பர்ட் புருஷ் ஃபோர்ட், ஓனர் ஃபோர்ட் மோட்டார்ஸ். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ ஹவ் பீன் சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஃபார் மெனி இயர்ஸ் அண்ட் ஐ நெவர் ஃபவுண்ட் எனிதிங் மோர் பிளஷரபிள். இதுக்கு மேற்பட்ட, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆனந்தம் எதுவுமே இல்லை எனக்கு கிடைக்கல மகாமந்திர ஜபத்தை விட. ND தேசாய், லீடிங் இந்தியன் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சொல்லியிருக்கார். இவர் வந்து மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ் ஓனர். இவர் வந்து சாண்டிங் ஹரே கிருஷ்ணா ஹஸ் ஹெல்ப்ட் மீ ஃபேஸ் ஆல் த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இன் மை லைஃப் வித் அ கிரேட் கான்ஃபிடன்ஸ் அண்ட் பீஸ் ஆஃப் மைண்ட். கண்டிப்பா இது ஒருத்தருமே உணர முடியும். நம்ம லைஃப்ல வந்து ஏற்ற தாழ்வுகள், அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கிடுகிடுன்னு ஒரு இதுல விழற மாதிரி ஒரு சூழ்நிலை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஏற்றங்கள் எல்லாத்தையும் வரும்பொழுது நம்ம அதெல்லாம் பேலன்ஸ்டா எடுத்துன்னு போகிறதுக்கு வந்து நமக்கு ஒரு உன்னதமான ஒரு இது என்னன்னாக்கா இன்ஸ்ட்ருமெண்ட் எதுன்னா மகாமந்திரம் தான் நமக்கு. நாமளே ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கக்கூடிய ஒரு மியூசிக் எதுன்னா மகாமந்திர ஜபம் தான். டவுன்ஸ், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இன் மை லைஃப் வித் கிரேட் கான்ஃபிடன்ஸ் அண்ட் பீஸ் ஆஃப் மைண்ட். இதை நம்ம டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும். இவர் வந்து யாருன்னாக்கா மஃபட்லால் ஓனர், மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, ரிஷிகேஷ் மஃபட்லால் அவர் தான். ஸோ இங்க டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க யாருன்னா ஒரு மாடல். ஸோ சாண்டிங் ஹெல்ப் மீ டு கிவ் பேட் ஹேபிட்ஸ்.
இந்த போதைக்கெல்லாம் அடிமையானவங்க எத்தனையோ பேரை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் மேட் இம் டு, ஏதாவது யூஎஸ்ல நீங்க கண்டிப்பாக தெரியும் இல்லைங்களா? ஸோ இந்த அந்த இன்டாக்சிகேஷன்ஸ்ல இருந்து எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்காங்க. சாண்டிங் ஹெல்ப் மீ கிவ் அப் பேட் ஹேபிட்ஸ், இட் ஹவ் சேஞ்ச் மை விஷன் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷீ இஸ் அ மாடல் ஆக்சுவலி. ஸோ ஆனிஸ் சஃபாஷ் அப்படின்றவங்க டச் மாடல் இவங்க. ஸோ இவங்க பை ஸ்டார்டிங் டு சாண்ட் ஹரே கிருஷ்ணா ஐ ஃபீல் ட்ரெமெண்டஸ் ஹாப்பினஸ் சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதாவது ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஹி கெட்ஸ் மோர் பிளஷர் இன் தட் அப்படின்ட்டு. ஸோ இவங்க யாருன்னாக்கா இவங்களும் வந்து ஒரு யூரோப்பியன் மாடல் விக்கி என்றவங்க அவங்க சொல்லியிருக்காங்க. இஸ் அ நேவி பர்சன். அவர் என்ன சொல்லியிருக்காரு, மை அவுட்லுக் டுவர்ட்ஸ் லைஃப் அது பார்த்தீங்கன்னாக்கா இஸ் லாட் மோர் பிரைட்டர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பிரகாசமா இருந்தது ஆஃப்டர் ஸ்டார்டிங் டு அசோசியேட் வித் ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் அண்ட் சாண்டிங் மகாமந்திரம்னு சொல்லிட்டார். ஈவன் டிவோட்டி அசோசியேஷனை பத்தியும் இவர் நல்லா சொல்லியிருக்கார். ப்ரூஸ் என்றவர் ஆர்மி ஆஃபீஸர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கார். சாண்டிங் மேக்ஸ் மீ ஃபீல் க்ளோஸ் டு காட், கடவுளுக்கு நான் ரொம்ப கிட்ட போன மாதிரி எனக்கு ஃபீலிங் வருது சாண்ட் பண்றதுனால அப்படின்னு சொல்லியிருக்கார். இவர் யாரு, மார்க்கோ என்றவர், இட்டாலிஸ் டாப் ஃபர்னிச்சர் டிசைனர். இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சைக்கியாட்ரி. அவர் மகாமந்திரா இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேப்பரே பப்ளிஷ் பண்ணியிருக்கார். ஹி ஹஸ் டன் எ ரிசர்ச் பேப்பர் ஆன் மகாமந்திரா. சிக்னிஃபிகன்ட் ரெடியூசஸ் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் த மோட் ஆஃப் இக்னரன்ஸ், அறியாமையிலிருந்து நம்ம வெளிப்படுகின்றோம். அண்ட் கன்சிடரபிளி இன்க்ரீசஸ் த மோட் ஆஃப் குட்னஸ், சத்வகுணத்துல எலிவேட் ஆகிறதுக்கான மார்க்கம் கிடைக்கிறது. ஸோ நம்மலாம் கூட பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல பிறந்த நம்ம எல்லாருமே சூத்திரர்கள் தான். நம்ம எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அறியாமையில தான் பிறந்திருக்கின்றோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்மள நாம வந்து சத்துவகுணத்துல எலிவேட் பண்ணிக்கணும்னாக்கா மகாமந்திர ஜபம் நமக்கு வந்து மிகவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இட் இஸ் எ எய்ட் டு எலிவேட் யுவர் செல்ஃப். இந்த டேவிட் உல்ஃப் என்றவர், இவர் மாஸ்டர் ஆஃப் சோஷியல் சர்வீஸ் ப்ரோக்ராம் அட் ஃப்ளோரிடா ரிசர்ச் பண்ணியிருக்காரு. இவர் வந்து எஃபெக்ட்ஸ் ஆஃப் மகாமந்திரம் அதை பத்தி அவர் பேப்பரே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. when I am stressed out I chant, it is one thing which charges my batteries. அதாவது நம்மள வந்து எனர்ஜி லெவல்ஸ் வந்து கொண்டு வர்றது வந்து மகாமந்திர ஜபம். இட் கிளியர்ஸ் மை மைண்ட் அண்ட் பிரிங்ஸ் மீ பேக் டு த ஃபோக்கஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மள வந்து ஒரு ஃபோக்கஸ் பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டு வரதே வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து மகாமந்திர ஜபம் அப்படின்ட்டு வந்து இவர் வந்து சொல்லி பால் அப்படின்றவர பிரிண்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வந்து சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு மர்ச்சன்டையர். when I am nervous, அதாவது ஆங்ஸைட்டி ஸ்ட்ரெஸ் எல்லாம் வரும்போது நீங்க சாண்டிங் பண்ணலாம். ஐ ஃபைண்ட் சாண்டிங் வெரி காமிங், ஐ டோன்ட் கெட் ஷேக்கன் அப் அட் லிட்டில் திங்ஸ். சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள நான் வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லா பேலன்ஸ்டா எடுத்துட்டு போக முடியறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் யாருன்னு பார்க்கலாம். சாண்டிங் ஹரே கிருஷ்ணா அண்ட் ரீடிங் ஆத்தரைஸ் புக்ஸ் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் ஹஸ் brought me great peace. பெரிய பேரின்பம், அதாவது பாத்தீங்க நிம்மதி. டொராண்டோ ஹெல்த் ஸ்பா ப்ரொப்ரேட்டர் ரமேஷ் லால் என்றவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி நீங்க எல்லாம் கூட வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சாண்ட் பண்ணி சந்தோஷமாக இருங்கள். யூ கேன் ஆல்சோ சாண்ட் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸோ இதுதான் வந்து நம்ம 6வது அத்தியாயம். இதோட கர்மயோகம் முடிந்தது. எஸ் பிரபு, நீங்க இது போட்டுருங்க. பின் வருவனற்றில் எது நண்பன் மற்றும் எதிரி இரண்டுமாக உள்ளது? உடல், மனம், ஆத்மா இவை அனைத்தும். தேவைக்கு அதிகமாக உண்ணுதல், உறங்குதல், வாதித்தல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா டிபேட்டிங், ஆர்குமெண்ட் பண்றது மற்றும் இனச்சேர்க்கை ஆகியவற்றின் விளைவு என்ன? இது கிருஷ்ண உணர்வை நிறைவேற்றுவதற்கான வாழ்க்கையை வசதியாக்கின்றது. இது ஒருவரை ஆரோக்கியமான செல்வந்தராக ஞானியாக ஆக்கின்றது. அத்தகைய நபர் 3 மடங்கு பொருள் இயற்கையின் விளைவுகள் துயரங்களிலிருந்து எதிர்க்க முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே 3 குணங்களோட தான் ஐக்கியமானவர்கள் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கேன் நானு. அதையே வந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா ஆத்தியாத்மிகா, ஆதி பௌத்திகா, ஆதி தெய்வீகம் அப்படின்ட்டு சொல்லுவோம். நம்ம ஆதி ஆத்மம் என்பது இந்த உடலுக்கும் மனதுக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய அந்த என்ன செயல்கள் ஏற்படுகின்றதோ அதனால் வரக்கூடிய விளைவுகள். நெக்ஸ்ட் வந்து ஆதி தெய்வீகம் என்பது நமக்கும் அதாவது இந்த பகவானுடைய சொரூபம், விராட் ரூபம், அதாவது அந்த தெய்வீகம் நிறைந்த அந்த உருவத்துக்கும் இடையிலே நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆதி தெய்வீகம்னு சொல்லுவோம். ஆதி பௌதிகம் என்பது நம்மளை சுற்றி நடக்கக்கூடியது. ஆக்சுவலி அதாவது நமக்கும் நம்ம சுத்தி என்விரான்மெண்ட்ல நடக்கக்கூடிய விளைவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நேச்சுரல் கெலாமிட்டிஸ் இதெல்லாமே வந்து ஆதி பௌத்திகம் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் 3-fold மிசரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். யுக்தா என்றால் என்ன, அது சொல்லின் பொருள் என்ன? ஸோ யோக பயிற்சியின் மூலம் மனதின் இயக்கங்களை கட்டுப்படுத்தி யோகத்தில் நிலைத்தவர். ஸோ தன் செல்வத்தை இழந்த ஒருவர், குடும்பம் இல்லாத ஒருவர், மிக புத்திசாலி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா டேஷ் என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. தாரணா, தியானம், சமாதி, பிராணாயாமம். பின்வருவனவற்றில் எந்த யோகா மிக உயர்ந்த கட்டம் என்று அழைக்கப்படுகின்றது? மற்ற அனைத்து யோகங்களும் அதை நோக்கி முன்னேறுகிறது. கர்ம யோகா, ஞான யோகா, அஷ்டாங்க யோகா, பக்தி யோகா. ஸோ யுக்தா என்றால் யோக பயிற்சியில் நிலை பெற்றவர். ஸோ அவருக்கு தான் வந்து யுக்தா என்று பெயர். ஹோப் ஐ திங்க் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சாட்ல போடுங்க. we will speak, பேசலாம். பிரசன்னா தேவி மாதாஜி, நீங்க சாண்ட் பண்றீங்களா? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க மாதாஜி. லைக் unhappy situation, it gives stability. பிரசன்னா தேவி மாதாஜி. வணக்கம் மாதாஜி. கண்டிப்பா சொல்லுங்க மாதாஜி. நான் வந்து முன்னாடிலாம் எனக்கு தெரிஞ்ச கிருஷ்ணரோட டிவோட்டி தான் நானு. முதல்ல இருந்து எனக்கு எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கோ அப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன் மந்திராஸ், மகாமந்திரம் சொல்றது. அதுக்கப்புறம் இப்ப லாக்டவுன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் போன மார்ச்ல இருந்து நான் கண்டினியூஸா டெய்லி 108 டைம்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இந்த மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சதுக்கு அப்புறத்துல இருந்து எனக்கு லைஃப்ல வந்து நிறைய பேட் சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் அமைஞ்சிருச்சு. ஐ ஹவ் லாஸ்ட் மை பிரதர் அண்ட் பிரதர் இன்லா, அப்படி அந்த மாதிரி எல்லாம் கண்டிஷன் வந்தாலும் என்னைய வந்து நான் அந்த இதுல நான் பற்றோட இருக்க முடியல. நான் வந்து ஸ்டேபிளா அதை விட்டு விலகி வந்துட்டு அது அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான். அதுக்கப்புறத்துல இருந்து நான் ஸ்டேபிளா என்னோட லைஃபை லீட் பண்ணி அப்படியே போயிட்டே இருக்கிறேன். அப்படியே கிருஷ்ணனோட இதுலயே லயிச்சுட்டு அப்படிதான் இருக்கிறேன் மேம். அததான் சொல்லணும் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. இந்த பௌதிக பந்தங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஏற்படுத்தப்பட்டது. நம்ம இந்த ஒரு கடமைக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோம் இல்லையா? ஸோ எஸ், அறிஞர்கள் பாத்தீங்கன்னாக்கா வைஸ்லி பீப்புள் வந்து வாழ்ந்தவர்களுக்காகவும் மாண்டவர்களுக்காகவும் வருந்துவது கிடையாது. ஏன்னா ஆத்ம ரூபத்துல அவங்க என்னைக்குமே அழிவது கிடையாது அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ உடல் மட்டும்தான் அழிவுக்கு உட்படுகின்றது அப்படிங்கிற அந்த ஞானத்தை உணர்ந்தவர்கள் வந்து கண்டிப்பாக அவர் இன்னொரு ஜென்மத்திற்கு வருவார்கள், இல்லை மோட்சகதி அடைவார்கள். அப்படி எல்லாருமே ஒரு நாளைக்கு இறக்க வேண்டியவர்கள் தான் அப்படிங்கிற அந்த உண்மையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? பிராக்டிக்கலா. அதுக்காக வந்து யாராவது ஒருத்தர் வந்து இறந்து கிடக்குறாங்கன்றதுக்கோ எல்லாரும் இறக்குறாங்கன்ட்டு போய் நம்ம அங்க அந்த டைலாக்ல எல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அது ரொம்ப தவறு. ஸோ சுச்சுவேஷன் வந்து நம்மள நாம பேலன்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த பக்குவ நிலையை எடுத்துட்டு போகணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அது வந்து போய் அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடாது நம்ம. அது ரொம்ப தவறு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா பின்வருவனற்றில் எது நண்பன்? மனது தான், மைண்ட். நெக்ஸ்ட் தேவைக்கு அதிகமாக பாத்தீங்கன்னாக்கா 3 மடங்கு பொருள் விளைவுகள். ஸோ ஆத்தியாத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம். ஸோ அது நம்ம படிச்சோம். யுக்தா என்றால் யோகா. இது நானே ஆன்சர் சொல்லிட்டேன், ஏன்னா அந்த வேர்டை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டேன். டேஷ் பாத்தீங்கன்னாக்கா என்ற பக்குவ நிலை வந்து சமாதி. ஐ திங்க் ஏன் அது அது எதுக்கு கம்மியாச்சு? தியானத்துல முழுமை அடைந்த பொழுதுதான் நம்ம வந்து சமாதி நிலைக்கு செல்கின்றோம். ஸோ அப்போ இந்த ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் கனெக்ஷன் ஆக்சுவலி. பின்வருவனற்றில் எந்த யோகா வந்து பக்தி யோகா, அதுதான் உயர்ந்தது. ஓகே, ஐ திங்க் வித் திஸ் ஐ திங்க் போல்ஸ் முடிஞ்சது, ரெக்கார்டிங்கும்